recording on this computer started. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Ajnana Timirandasya Jnananjanaya Shalakaya Chakshur Unmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manobhishtam Sthapitam Yena Bhutale Swayam Rupa Kadamahyam Tada Swapadandikam. He Krishna Karuna Sindhu Dina Bandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namastute Tapta Kanchana Gaurangi Radhe Vrindavaneshwari Vrishabhanushute Devi Pranamami Haripriye Vanchakalpadarubhyasya Kripa Sindhubhya eva cha Patitanam Pavanebhyo Vaishnavebhyo Namo Namaha. Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivashadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. So இன்னைக்கு நாம கர்மயோகம் இந்த 6 அத்தியாயங்கள்ல 3வது அத்தியாயத்தை நாம இங்க பார்க்க போகின்றோம். கர்மயோகம் பத்தி நாம இந்த பேசிக் லெவல் 3வது அத்தியாயத்துல படிக்கிறோம். மீண்டும் 5வது அத்தியாயத்துல இதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய எக்ஸ்பான்ஷனா தான் நம்ம படிக்க போகின்றோம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க மியூட்ல இருங்க. ஒன்லி ஸ்லோகம் வாசிக்கும் போது மட்டும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. சோ 3வது அத்தியாயத்தினுடைய சுருக்கத்தை பற்றி நாம இங்க பார்க்க போகின்றோம். சோ இந்த அத்தியாயத்துல எத்தனை 5 பிரிவுகள் பார்த்துட்டு இருக்கோம். இங்க ஃபர்ஸ்ட் அர்ஜுனனுடைய குழப்பம், செயலின்மை மற்றும் செயலாற்றுதல். சோ போன அத்தியாயத்துல பகவான் அவனுடைய அதாவது 5 காரணங்களுக்காக விளக்க உரைகள் எல்லாமே கர்மயோகத்தின் மீதும் ஞான யோகத்தின் மீதும் புத்தி யோகம் எனக்கூடிய ஞானம் கலந்த பக்தி யோகத்தின் மீதும் எடுத்துரைத்திருந்தார். அதுக்கப்புறம் அப்படிப்பட்ட புத்தி யோகத்தில் நிலை பெற்ற ஒரு மனிதன் அவருடைய சுபாவம், நடத்தை இதெல்லாம் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி அவனுடைய அர்ஜுனனுடைய கேள்விகளுக்கும் பகவான் அழகான பதில்களை அந்த சிதாதிர் முனி இல்லையா, அவர் எவ்வாறு நடந்து கொள்வார், அதுக்கப்புறம் அவருடைய சுபாவம் எப்படிப்பட்டது, அவருடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும் எல்லாத்தையும் பற்றி சொல்லப்பட்டிருந்தது. சோ அத முடிஞ்ச பிறகு நம்ம அவ்வாறு இல்லாதவர்கள், தவறியவர்களுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும் என்பதையும் நாம பார்த்தோம். அதாவது ஒருவருடைய தாட் ப்ராசஸ், ஒருவர் பாவ செயலே செய்யறதுக்கு தூண்டப்படுறதும், இந்த அஜ்ஞானத்தில் உழண்டு கொண்டிருப்பதும், இந்த மாதிரியான நிலைகளை பற்றி எல்லாம் வரும்பொழுது ஒருவர் எதற்காக அதாவது அதிகமான பேராசை கொள்கிறார், அது எவ்வாறு உற்பத்தி ஆகின்றது என்பதையும் நாம பார்த்தோம் இல்லையா. சோ ஒரு தாட் ப்ராசஸ், மனசுல எதையோ ஒண்ணு நினைக்கிறோம், அதையே நாம செயலாற்றுவதில் எடுத்து வரத்துக்கு நம்மளுடைய ஆசையாக வளர்த்து கொள்ளும் பொழுது இந்த புலன்களும் செயல்படுகின்றன. இறுதியில் அதை அடைய முயலாதப்போ நமக்கு கோபம் வருகின்றது, அதுக்கப்புறம் ஆங்ஸைட்டி, இது எல்லாமே உடல் நடுக்கம், கலக்கம் எல்லாமே வருது. சோ இறுதியில அப்படிப்பட்ட மனிதன் வீழ்ச்சியை அடைகின்றான் என்பதையும் பற்றியும் நேத்து நம்ம அந்த அத்தியாயத்துல 2ஆம் அத்தியாய சாராம்சத்துல பார்த்தோம் இல்லையா. சோ அதுல வரும்பொழுது புத்தி யோகம் என்பது, புத்தி என்பது இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு நம்ம அர்ஜுனர் அந்த விதத்துல யோசிக்கிறார். அதனால அவருக்கு குழப்பம் வருகின்றது. செயலின்மை மற்றும் செயலாற்றுதல். இப்போ போர் புரி அப்படின்ட்டு பகவான் 2nd அத்தியாயத்துல அதாவது ரொம்ப கண்டிஷனாவே சொல்றார் இல்லையா. ஒரு டீச்சர் கண்டிப்பு உண்டு, அதே கண்டிப்பை தான் எங்கேயும் காட்டுகின்றார் அதாவது நம்ம பரம்பொருள். சோ செயலாற்றுங்கள் அப்படின்னும் பொழுது அந்த கர்மத்தை செய்வதால் நமக்கு பாவங்கள் வரும்ன்றதெல்லாமே அவருக்கு தெரியும் பொழுது எதற்காக நாம் இந்த செயலில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கறது ஒரு கொஸ்டின் வைக்கின்றார். அப்போ செயலின்மையும் அல்லது செயலாற்றுதல், இதுல எது எனக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் புத்தி யோகத்தை புத்தி கொண்ட ஒரு மனிதன் பேரழிவை என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். அதனால அப்படிப்பட்ட பேரழிவுக்கு என்னை நான் எவ்வாறு தயார்படுத்தி கொள்வது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எடுத்து வைக்கிறார். அதனால அவருடைய செயலின்மை பெட்டரா இல்லை செயலாற்றுதல் பெட்டரான்ற ஒரு கொஸ்டின் ஃபர்ஸ்ட் 2 ஸ்லோகத்துல வைக்கிறார். நெக்ஸ்ட் நிஷ்காம கர்ம யோகத்தில் யோகம் ஞான யோகத்தை விட சிறந்ததுன்ட்டு பகவான் எடுத்து கொடுக்கிறார். அதாவது
ஞானம் என்பது, ஞான யோகம் என்பது நம்ம வந்து இந்த பிலாசபி எல்லாமே நம்ம வந்து அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லையா, தத்துவங்களை பற்றி எல்லாம் புரிந்து கொள்வது, தியான பயிற்சிகள்ல நம்மள வந்து ஈடுபடுத்திக் கொள்வது. ஆனா அதை விட வந்து பெருசு அதாவது சிறந்தது எதுனாக்கா, நிஷ்காம என்றால் எதையும் பலன்களை எதிர்பார்க்காமல் தன்னுடைய கர்மங்களை செய்பவனே வந்து உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து 3வது ஸ்லோகத்துல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்குமே வந்து பகவான் வந்து கவர் பண்றார். அதுக்கு அடுத்து கர்ம காண்டா, கர்மயோகத்தினுடைய பிரிவுகள் பாத்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் வந்து செய்யக்கூடிய கர்மங்கள் அதனுடைய பலன்கள் வச்சு நம்ம வந்து 3 வகையாக இங்கே பிரிக்கிறோம். ஒண்ணு வந்து பலன்களை எதிர்பார்த்தே செய்யக்கூடிய கர்மங்கள், அதுதான் வந்து கர்ம காண்டம். அதுக்கடுத்து கர்ம யோகம் வந்து 2, ஒன்று சகாம கர்மயோகம், இன்னொன்று நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம் என்பது எந்த பலனையுமே எதிர்பார்க்காம தன்னுடைய கடமைகளை செய்வதுதான் வந்து நிஷ்காம, எல்லாம் அந்த கடவுளுக்காக, ஒர்க்கிங் இன் த காட் கான்சியஸ்னஸ், அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகம். ஆனால் அதே வந்து சகாம கர்ம யோகம் என்பது நமக்காக செயல்படுகின்றோம். அந்த கர்ம காண்டாவுக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னாக்கா, அவங்களுக்கு வேத சாஸ்திரங்களுடைய அறிவு இருக்கும். அதே மாதிரி வந்து அவர்கள் பகவானுடைய பக்திக்கு வந்து சில சம் போர்ஷன், ஒரு பகுதியை வந்து செலவிடுவார்கள். ஆனா நிஷ்காமத்துல அப்படி கிடையாது. ஏன்னா அனைத்தும் அவருக்கு அர்ப்பணம் என்று செய்யக்கூடியதுதான் வந்து நிஷ்காரம். அவர் என்ன கொடுக்கிறாரோ அதை மாத்திரம் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம், இது நிஷ்காமம். ஆனால் இங்கே பலன்களை எதிர்பார்த்தாலுமே அதுல வந்து ஒரு பகுதியை வந்து பகவானுக்கு வழங்கணும், அதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய தன்மை, அது நிஷ்காமம். கர்மகாண்டா வந்து அவங்களுக்கு வந்து சாஸ்திரங்கள் தெரியாது. அதோடு வந்து யாருக்கும் எதையுமே தான தர்மங்கள் எல்லாம் கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படி அவங்க வழங்குறாங்கன்னா கூட அதுல விளம்பரத்துக்காகவும் இல்லை, அதனுடைய பலனை அனுபவிக்கிறதுக்காகவும் தான தர்மங்கள். நாம் இன்னைக்கு செய்த இந்த புண்ணிய காரியம் வந்து நமக்கு வந்து, அதாவது அந்த புண்ணியங்கள் எல்லாம் நமக்கே வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சுட்டு கொடுக்கறது. இதற்கு எக்ஸாம்பிள் வந்து மன்னர் நெர்காவை பத்தியும் நம்ம வந்து ஐ திங்க் இந்த சாப்டர்லயே அடுத்த சாப்டர் தெரியாது வரும். சோ அவர் கர்மகாண்டா மோட்ல அவர் செய்த செயலால் வந்து சாபத்திற்கு பலியாகி அதுக்கப்புறம் வந்து பகவானால் வந்து மோட்சம், அதாவது பாத்தீங்கன்னா அந்த பாவ மோட்சத்தை அடைவதை பற்றி சொல்லப்படுவது வந்து இந்த கர்மகாண்டா. இதை பத்தி நம்ம எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க. அடுத்து நிஷ்காம கர்மயோகத்துல வந்து ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது இல்லையா, நமக்கு நிஷ்காம கர்மயோகத்தில் எவ்வாறெல்லாம் நாம் செயலாற்ற முடியும் என்பதை பற்றி விளக்குற ஸ்லோகங்கள். அதுக்கப்புறம் மிகப்பெரிய எதிரியாக, சோ ஒருவர் வந்து அவருக்கு விருப்பமே இல்லை, இப்ப அர்ஜுனனுக்கு வந்து போர் புரியறதுல விருப்பம் இல்லை, ஆனா இருந்தாலும் அவனை வந்து எழுந்து போரிடு அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்கின்றார். சோ அது ஒருவர் வந்து விருப்பமே இல்லாவிட்டாலும் ஒரு பாவ செயலில் செய்வதற்கு ஈடுபடுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து அர்ஜுனர் வந்து வைப்பார். அதற்கு வந்து மிகப்பெரிய அதாவது எதிரியா இருக்கக்கூடிய காமம் தான் காரணம் என்று எல்லாவற்றையுமே வந்து அதுதான் ரீசன், அதாவது மோகத்தை தான் வந்து அங்கே விளக்கம், கிரீட் ஆர் லஸ்ட், அதுதான் காரணம். ஒருவருக்கு இருக்கக்கூடிய அந்த பேராசை தான் ஒருவரை வந்து பாவ செயலை செய்வதற்கு தூண்டுகின்றது என்பதை விளக்க உரையில வந்து கொடுப்பாரு பகவான். அது 36ல இருந்து 43 ஸ்லோகம் வரைக்குமே கவர் ஆகிறது. இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சம்மரி, அதாவது ஓவர் வியூ. நம்ம இப்ப வந்து போன அத்தியாயத்துல இது பார்த்திருக்கோம் இல்லையா, கர்மண்யே வாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனக மா கர்ம பல ஹேதுபுர் மாதேவ சங்கோஸ்துவ கர்மணி. அதாவது உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. இந்த அழகான இந்த பகவத்கீதையிலே வந்து இருக்கிறதுலயே வந்து ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இதுதான். இத ஒண்ணு நம்ம புரிஞ்சுட்டாலே நாம் எல்லாருமே ஒரு கருவிதான் இந்த பிரபஞ்சத்தில் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுட்டோம்னா யார்கிட்டயுமே எந்த எதிர்பார்ப்புமே இருக்காது. அதாவது கணவனிடத்திலையும் மனைவிக்கு எதிர்பார்ப்பு இருக்காது, மனைவியிடத்திலும் கணவனுக்கு எதிர்பார்ப்பு இருக்காது. வெறும் அன்பு மட்டும்தான் இருக்கும். அங்கே வந்து அக்செப்டன்ஸ் இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும் இல்லையா. ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு வந்து எல்லையை மீறி விட்டாலே அது வந்து பாவ செயல்களுக்கு வந்து விதையாகி விடுகின்றது. சோ எதிர்பார்ப்புகள் அற்று நம்ம கடமைகளை நம்ம செய்து கொண்டு போகும் பொழுது அங்கே வந்து நிம்மதி என்பது நம்மளால பெற முடியும். சோ இங்க உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே செய்ய உனக்கு அதிகாரம் உண்டேன்ட்டு அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து எடுத்துரைக்கின்றார் இல்லையா. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் கிடையாது. அதாவது இப்ப நாம ஒரு செயல் செய்கின்றோம், நீங்க எல்லாரும் சிரவணம் பண்ணிட்டு இருக்கீங்க, உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க பகவானுடைய அவர் என்ன சொன்னார், அவரை பற்றிய லீலைகள் இதெல்லாம் நம்ம கேட்டுட்டே இருக்கோம் இல்லையா. ஆனா இதனுடைய இந்த காரியம் வந்து ஒரு புண்ணிய காரியம்.
சோ இந்த புண்ணிய காரியம் செய்வதால் வரக்கூடிய பலனெல்லாம் எனக்கு வந்து சேரணும்னு நினைச்சுட்டு செஞ்சோம்னா அது வந்து கர்ம காண்டா மோட்ல செய்த மாதிரி ஆகிவிடும் இல்லையா? இந்த புண்ணியங்கள் என்னை ரட்சிக்கட்டும், நான் சிரவணம் பண்றேன், நான் வந்து பகவானை வந்து சேவிக்கின்றேன், அந்த அந்த பக்தி வந்து என்னை வந்து காப்பாற்றட்டும் அப்படின்லாம் நம்ம எதிர்பார்த்துட்டு செய்யறோம் பாருங்க. தட் இஸ் கால்ட் அஸ் அ கர்ம காண்டா மோட்ல செய்யறது. சோ அந்த மாதிரி எந்த செயல்களுக்கும் பலன்களையும் நாம வந்து எதிர்பார்க்கறதுக்கு நமக்கு ரைட்ஸே கிடையாது அப்படிங்கறது வந்து கிளியரா இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லிட்டார் பகவான். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபொழுதும் எண்ணாதே. சோ அப்போ செயலை செய்வதற்கு எதன் காரணம்? இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்கள் நமக்கு காரணமாகின்றது. அதோட வந்து ஆத்மாவும் காரணமாகின்றான். ஒரு செயல்படுத்தணும்ன்ற அந்த ஃபர்ஸ்ட் அந்த இன்வோகேஷன் செய்யறதே வந்து ஆத்மாதான். அதோட அவனுடைய சுபாவமா இருக்கக்கூடிய அந்த 3 குணங்கள்ல ஒண்ணுதான். ஆனா செயல்படுறது யாருனாக்கா அந்த இந்த இன்டெலெக்ட், அதாவது புத்தி, மனசு, புலன்கள், இது எல்லாம் தான் செயல்படுது. ஆனா ஆத்மா எந்த செயலிலுமே இறங்குறது இல்லை. ஆனா ஒரே ஒண்ணு, இது செய்யணும்ன்றத மட்டும் அந்த மனசுல ஏற்படக்கூடிய அந்த தன்மையை ஏற்படுத்துறது கூட வந்து புத்தியை வந்து அதுக்கு உபயோகப்படுத்துறதும் வந்து ஆத்மாவுடைய உந்துதல் தான் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் ஆத்மா எப்பவுமே சஃபர் ஆகுது இல்லையா? ஆத்மா எந்த செயலிலுமே ஈடுபடுறது கிடையாது. அது உடல் முழுவதுமே பரவி இருக்கின்றது, அவ்வளவுதான். 5 வாயுக்கள்ல, அதாவது பிராணா என்பது நம்ம சுவாசம் இல்லையா? அபானா, வயானா, சமானா, அதுக்கப்புறம் வந்து உதானா, இந்த வாயுக்கள். சில வாயு, ஒரு வாயு வந்து இந்த உடல் முழுவதுமே பரவி இருக்கக்கூடிய வாயு, ஒரு வாயு வந்து அப்பர் பார்ட் ஆஃப் த பாடி, இன்னொரு வாயு வந்து இடுப்பு பகுதி, இன்னொரு வாயு வந்து கீழ்ப்பகுதி, ஒரு வாயு வந்து பிராணா. இந்த மாதிரி 5 வாயுக்கள்ல வந்து மிதந்துட்டு இருக்கிறது தான் இந்த ஜீவாத்மா. சோ அப்படிப்பட்டவன் அவன் ஏதாவது ஒரு செய்யணும்னு அந்த நினைக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து வழங்குறது இந்த ஆத்மாவினால் தான். ஆனால் செயலில் அவன் எதுவுமே செய்யறது கிடையாது. he will never come into actions. சோ ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லிட்டாரு பகவான். உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒரு பொழுதும் எண்ணாதே. அதாவது நீதான், யூ ஆர் த டூயர், நான் தான் இந்த காரியத்தை, நான் என்பதே அகங்காரத்திற்கு ஒரு, அதாவது அந்த வார்த்தையே வந்து நான், ஐ எம், மைன், எல்லாமே என், அந்த வேர்டு வந்து நம்ம வந்து எல்லா பௌதீகத்துல நாம ஈடுபடுத்தும் பொழுது அது அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு. சோ உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக எண்ணாதே. காரணம் என்பது இந்த குணம், ரிஷ்டியினுடைய 3 குணங்கள். கடமையை செய்யாமல் இருக்க ஒரு பொழுதும் பற்றுதல் கொள்ளாதே. அதாவது இனர்ஷியா, செயலற்ற தன்மையை நீ எப்பொழுதுமே விரும்பக்கூடாது. எப்பொழுதுமே நீ செயலாற்றி கொண்டுதான் இருக்க வேண்டும். உன்னுடைய கடமையை நீ வந்து செயல்படுத்த வேண்டும் என்பதை வந்து மீண்டும் வந்து பகவான் வந்து எச்சரிக்கிறார் இல்லையா? சோ அதாவது இந்த பழங்கள், மரத்தை நாம வந்து ஒரு விதை போடுறோம், செடியாகின்றது, அதுக்கப்புறம் மரமாகி அந்த பழம் வருது இல்லையா? அந்த பழம் வந்து எல்லாமே நமக்கு மட்டுமே வந்து சேரணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அது கர்ம காண்டா ஆக்சுவலி. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 3.1 வாசிங்க மாதாஜி. हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। तृतीयोऽध्यायः कर्मयोगः। अर्जुन उवाच जायसि चेत् कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि घोरे मां नियोजयसि केशव। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. அதாவது இப்ப அர்ஜுனன் வந்து பகவானை பார்த்து சொல்கின்றார், கேசவா, கேசி என்ற அசுரை அழித்தவர் தான், அதனால அவருக்கு கேசவா. ஜனார்தனனே, அதாவது நம்ம, அதாவது நம்ம எல்லாருமே வந்து மக்கள் இல்லையா? நம்மளை வந்து ரட்சிப்பவர் வந்து, அதனால வந்து அவருக்கு ஜனார்தனன் என்ற பெயரும் உண்டு. சோ பலன் நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால், அதாவது பலன் நோக்கு செயல்கள் நம்மளை எப்பவுமே பந்தப்படுத்தும் இல்லையா? அதை விட வந்து இன்டெலிஜென்ஸே பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு புத்தி சிறந்தது என்று போன அத்தியாயத்துல வந்து நிறைவு செய்திருப்பார். அப்படி புத்தி சிறந்தது என்றால் கோரமான இந்த போர் தொழிலில் தாங்கள் என்னை ஏன் பலமந்தமாக ஈடுபடுத்துவது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வைக்கிறார் இல்லையா? புத்தி இருப்பவன் யாராவது இந்த செயலில் வந்து ஈடுபடுவார்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் அவர் மனசுக்குள்ள. பல நோக்கு செயல்கள் வந்து செய்யக்கூடாது, எதையும் எதிர்பார்த்து ஒரு செயலை செயல்படுத்தக்கூடாது என்று நீங்கள் சொல்கின்றீர்கள். ஆனால் அத்தகைய செயல்களை விட புத்தி சிறந்தது என்றும் சொல்கின்றீர்கள். அவ்வாறு புத்தி வந்து சிறந்ததாக இருக்கும் பட்சத்தில் என்னை எதற்கு இந்த கோரமான பொருளில், அதாவது இந்த போர் தொழில வந்து என்ன
பலவந்தமாக அவனுக்கு போர் புரியணும்னு இஷ்டம் இல்லை, ஏனென்றால் பேரழிவை ஏற்பதற்கு அவனுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து மீண்டும் வைக்கிறார் அர்ஜுனன். எஸ் 3.2 வாசிங்க மாதாஜி. யாமிஷேணேவ வாக்கியேன புத்திம் மோகயசீவ மே ததேகம் வத நிஷ்சித்ய ஏன சேயோகமாப்னுயாம். எஸ் தத் ஏகம் வத நிஷ்சித்தய, அதாவது நிச்சயமாக, ஏகம் வதா ஒன்றை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக எனக்கு எடுத்துரைக்க வேண்டும். இந்த இரண்டு வழிகளும் ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. அதாவது ஒரு புறம் வந்து பகவான் வந்து எழுந்து போர் செய் அப்படின்னு சொல்றார் இல்லையா, இன்னொரு புறம் வந்து புத்தி சிறந்தது, கர்ம காண்டா மோட விட புத்தியில், அதாவது ஞானம் வந்து சிறந்தது என்று சொல்றார். சோ ஞானம் சிறந்தது என்றால் புத்தி உள்ள மனிதன் இத்தகைய அழிவை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டான் இல்லையா. ஒரு புறம் நீங்க வந்து எழுந்து போர் புரியுன்னு சொல்றீங்க, இன்னொரு புறம் வந்து ஞானம் நல்லதுன்னு சொல்றீங்க. இரண்டுமே எனக்கு ஒரு போல இருக்கின்றது, ஈக்வி ஓக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சமமாக சொல்ற மாதிரி, கன்ஃபியூஷன் இல்லையா. சோ இதுவும் சிறந்தது இதுவும் சிறந்தது அப்படின்னு சொல்றீங்க. இந்த ரெண்டும் ஒரு போல இருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை நாம் கேட்பதால் எனக்கு புத்தி வந்து பேதலிக்கின்றது, அதாவது மனசு ஒரு நிலை கொள்ளவில்லை அவனுக்கு. எனவே எனக்கு மிகவும் எது நன்மையானது என்பதை எனக்கு முடிவாக கூறுவீராக. தத் ஏகம் வதா, ஏகம் என்றால் ஒன்று, ஒன்று நன்மை, அதாவது எனக்கு எது நன்மை, இதுல எது ஒண்ணு நன்மை என்பதை நீங்க நிச்சயமாக எனக்கு வந்து சொல்ல வேண்டும் என்று முடிவாக சொல்வீராக என்று கேட்கின்றார். அதுதான் இந்த இது. ஒண்ணு வந்து கடமையை செய்தல், இன்னொன்னு வந்து அது கர்ம சந்நியாசம் இது இல்லையா. ஏகம் வதா, எது தியான பயிற்சியில போயிட்டு நம்ம வந்து போக்கஸ் பண்ணி நம்ம தியான பயிற்சிகள்ல போய் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதா, இல்லை வெறுமனே வந்து நம்ம வந்து கர்ம காண்டா, அதாவது சாரி இது கர்மயோகியாக செயல்படுவதா. இங்க கர்மயோகி, அங்கே கர்ம சந்நியாசம், இதுல எது சிறந்தது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க வைக்கிறார். இது வந்து 2.11 இருந்து 30 ஞான யோகம் சிறந்ததா, இது வந்து கர்ம யோகத்தில் செயல்படுவது, சாரி புத்தி யோகம் செயல்படுவது சிறந்ததா. 331ல இருந்து 37 வந்து கர்ம யோகத்துல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம். 38ல இருந்து 53 வந்து பக்தி யோகத்துல, அதாவது புத்தி யோகத்துல செயல்படுறது. சோ அனைத்தும் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது சிறந்ததா என்ற கொஸ்டின் வந்து வைக்கிறாரு அர்ஜுனர். எஸ் 3.5 வாசிங்க மாதாஜி. நஹி கஷ்சித் க்ஷணமபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத் காரியதே ஹ்யவசக் கர்ம சர்வ பிரகிருதிர்ஜை குணை. எஸ் பௌதீக இயற்கையிடம் பாத்தீங்கன்னாக்கா இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். நமக்கு இருக்கிறதே வந்து லிமிட்டெட் இண்டிபெண்டன்ஸ் தான், அதாவது நாம சுயமாக எதையுமே வந்து செய்ய முடியாது. அதாவது ஒரு செயல் நம்ம என்ன கர்மங்கள் செய்தோமோ அதனுடைய பலன்களுக்கேற்றவாறு நமக்கு இந்த ஜென்மத்துல ஒரு பிறவி என்பது நமக்கு பகவானால் எங்கே யார் வீட்டுல நம்ம பிறவி எடுக்கணும், எத்தகைய சூழ்நிலை, எத்தகைய ஸ்டேட்டஸ், அந்த ஃபேமிலி, இது எல்லாத்தும் நம்ம கர்மங்கள் பேஸ்டு தான் நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு தாய் தந்தையருக்கு பிறக்கக்கூடிய மார்க்கத்தை நமக்கு அமைத்து கொடுக்கின்றது. சோ அவ்வாறு நம்ம வந்து பெறப்படும் பொழுது அந்த கர்ம விளைவுகளுக்கு ஏற்றவாறு நமக்கு ஒரு குணாதிசயம், ஏனென்றால் நாம இந்த உயிரை விட்டு, இந்த உடலை விட்டு இந்த உயிர் செல்லும் பொழுது என்ன உணர்வுகளோட நாம இறந்தோமோ, இன்னும் இந்த 13th 14th சாப்டர் எல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது இன்னும் டீடைலா 13th சாப்டர் புரிஞ்சாலே பகவத்கீதை புரிஞ்ச மாதிரிதான். ஸோ 13th சாப்டர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டர், அது ரொம்ப பிலாசபியா இருக்கக்கூடிய சாப்டர். ஸோ எல்லாருமே தவறாம அது என்ன நாளா இருந்தாலும் நீங்க கலந்து கொள்ளணும் 13th சாப்டர். சோ இங்க பெறப்பட்ட குணங்கள் வந்து சிருஷ்டியினுடைய 3 குணங்கள் இல்லையா, சத்வம் ரஜஸ் தமஸ். நம்ம கர்ம விளைவுகளுக்கு ஏற்றவாறு நம்மளுடைய, அதாவது எந்த விதமான ஒரு குடும்பத்துல நாம பிறந்திருக்கின்றோமோ அதற்கேற்ற குணாதிசயங்கள் இல்லையா. சோ நம்ம நல்ல புண்ணிய காரியங்கள் செய்திருந்தா சத்துவ குணத்துல இருக்கக்கூடிய அத்தகைய குடும்பத்துல நாம பிறந்திருப்போம். அதே வந்து பலன் நோக்கு, இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் பேராசைகளோடு இருக்கக்கூடிய செயல்பாடுகளில் நாம் ஈடுபட்டு நம்மளுடைய பூர்வ ஜென்மம் வந்து மரணம் நாம் ஸ்வீகரித்திருந்தால் இந்த வாட்டியும் வந்து நாம வந்து அதே தரமா இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல நாம வந்து பிறவி எடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி தாம்சிக் நேச்சர்னா விலங்கு இனத்திற்கு நாம பிளைண்டா தள்ளப்பட்டு விடுவோம். இந்த மாதிரி நாம செய்த கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு
குடும்பத்துல நாம வந்து பிறக்கின்றோம். அதற்கும் வந்து நமக்கு இருக்கக்கூடிய குணாதிசயங்களும் வந்து அடங்கும். சோ இந்த ஒவ்வொருவருமே சுதந்திரமின்றி நாம எல்லாருமே இந்த ஜீவராசி உள்ளுக்குள்ள இயங்கிக் கொண்டிருப்பது யாரால் என்றால் அந்த எல்லாம் வல்ல இறைவனால் தான் நாம் எல்லாருமே ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் இல்லையா? நம்மள ஆக்டிவா வச்சிருக்குது, செயல்படும் தன்மையில் வைத்திருப்பவர் அந்த பரம்பொருள் தான் அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். சோ அப்ப நம்ம அவர் நம்மள வந்து செயல்படுத்திண்டே இருக்கார். அப்ப நம்ம ஒரு செயலில் வந்து ஈடுபடுவதற்கு காரணம் நம்மளுடைய கர்ம பலன். சோ அந்த அந்த கர்ம பலன் நம்ம வந்து நல்ல வழியிலும் நம்ம எடுத்துட்டு போக முடியும், கெட்ட வழியிலும் நம்ம எடுத்துட்டு போக முடியும். அது நம்மளுடைய குணாதிசயத்திற்கு ஏற்றவாறு. சோ ரஜோ குணத்துல இருந்தா பேராசையோட அந்த செயல்பாடுகளை நாம செய்வோம். அதே சத்துவ குணத்துல இருந்தா நன்மையை பயக்கக்கூடிய செயல்களில் நாம செய்வோம் இல்லையா? ஒரு மார்க்கத்தை நாம வந்து தேர்ந்தெடுப்போம். சோ இந்த குணாதிசயத்திற்கேற்றவாறு நாம ஒரு செயலை செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றோம் உள்ளுக்குள்ள இருந்து இல்லையா? சோ அப்பனா செயல்படும் விதம் மட்டும்தான் நமக்கு அந்த இண்டிபெண்டன்ஸ் மட்டும் தான் கொடுத்திருக்காரு. எப்படி ஒரு செயலை ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஒரு நான் ஒரு எக்ஸாம் எழுதணும். அந்த எக்ஸாம் எழுத வேண்டியது என்னுடைய பார்ட் ஆஃப் மை டியூட்டி இல்லையா? பிரிஸ்கிரைப்டு டியூட்டி. அதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. பகவான் எனக்கு வந்து என்னுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நான் அதை வந்து டெடிகேட்டடாவும் படிச்சிருப்பேன், இல்லைன்னா படிக்காமலும் போயிருப்பேன், இல்ல அரையும் குறையமாவும் படிச்சுட்டு போயிருப்பேன் இல்லையா? அது என்னுடைய சுபாவத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நடந்திருக்கும். எக்ஸாம் ஹால் போன பிறகு அங்க கொஸ்டின் பேப்பர் பார்த்த பிறகு எனக்கு சத்துவ குணத்துல இருந்தா நம்ம எல்லாத்தையும் நல்லாவே படிச்சுட்டு போயிருப்போம். அதை வந்து அழகா எழுதி சப்மிட் பண்ணக்கூடிய அந்த நிலைக்கு செல்ல முடியும். அதே வந்து ஒரு தாம்சிக் நேச்சர்ல இருந்தா அந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்த உடனே நமக்கு எதுவுமே புரியாது இல்லையா? அதை நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல போயிட்டு எழுதணுமா வேண்டாமான்ற குழப்பம், அதுல எழுதியிருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் எல்லாமே ரைட்டா தப்பான்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா? அந்த ஃப்ரீடம், ஆன்சர்ஸ் எழுதுறோம் பாருங்க, அது ஒண்ணுதான் நமக்கு ஃப்ரீடமே. அதே மாதிரிதான் ஒரு லிமிட்டெட் இண்டிபெண்டன்ஸ் மட்டும்தான் பகவான் நமக்கு கொடுத்திருக்கார். நம்மளால தனித்து இயங்கவே முடியாது. ஒரு கர்மத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல மட்டும்தான் நமக்கு ஃப்ரீடம். வேற எதுவுமே நமக்கு ஃப்ரீடம் கிடையாது இந்த இடத்துல. அதனால வந்து அர்ஜுனனுக்கு சொல்வார், நீ ஒரு போர் வீரன், நீ போர் புரிய மாட்டேன்னு சொன்னா கூட இறுதியில வந்து உன்னுடைய அந்த சுபாவத்தினால், உன்னுடைய குணத்தினால், உன்னுடைய கடமையினால் நீ வந்து போர் புரியறதுக்கான அந்த சேவையில வந்து ஈடுபடுத்தப்படுவாய் அப்படிங்கறது வந்து கடைசி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல எல்லாம் அழகாக விளக்குகிறார். சோ எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியம் இல்லை இல்லையா? இப்ப நீங்க எல்லாரும் உட்காந்து கேட்டுட்டு இருக்கீங்க சிரவணம். இருந்தாலுமே ஒரு சைலண்டான ஒரு இடத்துல உட்காந்து நம்ம கேட்டுட்டு இருந்தாலும் மனசு எங்கெங்கயோ கூட, நம்ம பொண்ணு அமெரிக்கால இருக்கலாம், இல்ல வந்து யூகேல இருக்கலாம், அவ இப்ப என்ன பண்ணிட்டு இருப்பா, சோ ஏதோ ஒரு வீட்டுல ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் ஏற்பட்டிருந்தா இது எப்படி நம்ம எதிர்கொள்றது, இந்த மாதிரியான யோசனைகளும் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும் நம்ம மனசுல. அதையெல்லாம் இழுத்து புடிச்சிட்டு மறுபடியும் வந்து ஐயோ பகவத்கீதை கேட்கணுமே அப்படின்னு நம்ம உட்காருவோம். ஆனா மீண்டும் வந்து மனசு வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய அமெரிக்கா அந்த நிலைக்கு யூகேக்கெல்லாம் நம்மளுடைய மனசு அலை பாய்ந்துட்டே இருக்கும். அதனால ஒரு க்ஷணம் கூட யாராலையுமே செயல்பாடு இல்லாமல் இருக்க முடியாது. செயலற்ற தன்மையில நம்ம என்னைக்குமே இருந்தது கிடையாது. நீ வந்து சைலண்டா இருன்னு சொல்லி பாருங்க, அவங்கதான் கண்டிப்பா ஏதோ ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் இல்லையா? சோ அந்த மாதிரி we are all prone to do something இல்லையா? ஏதோ ஒரு செயல்பாட்டில் வந்து நாம ஈடுபடுத்தப்பட்டு தான் இருக்க வேண்டும். அதனால வந்து we are prone to do the service. நாம் எப்பொழுதுமே ஒரு சேவையை செய்து கொண்டேதான் இருப்போம். அது எத்தகைய செயலாக இருந்தாலும் ஒரு சேவை என்பது நடந்து கொண்டிருக்கும். அதை விளக்குறதா இந்த ஸ்லோகம். ஆக்சுவலி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा மித்யாச்சாரச உச்சதே. ஹரே கிருஷ்ணா. மித்யாச்சாரா அப்படின்னாக்கா போலி மனிதன். அதாவது வெளியில பாத்தீங்கன்னா இவர் சன்னியாசியா இருப்பாரு, அவரு அந்த கமண்டலம் வச்சிருக்காரு, ஆனா கையில ஒரு சிகரெட்டு, காதுல ஒரு செல்போன் இல்லையா? சோ பௌதீக செயல்கள்ல இருந்து அனைத்தையுமே துறந்தவர் தான் சன்னியாசி இல்லையா? அவருக்கு இந்த செல்போன் அவசியம் இல்லை, சிகரெட் அவசியம் இல்லை. வெளியில பாத்தீங்கன்னாக்கா போலியான ஒரு ஆடை இல்லையா? சோ அவருடைய சூழ்நிலை, அவருடைய ஆடைக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. அப்படிப்பட்ட மனிதனை தான் நம்ம வந்து போலி மனிதன் என்று அழைக்கின்றோம். அதாவது நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான செயல்கள்ல தான் இருக்காங்க. வெளியில பாத்தீங்கன்னாக்கா அவன மாதிரி நல்லவங்க யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அவருடைய உள்ளுக்குள்ள அவருடைய செயல்படும் தன்மை வந்து வெளியில தெரியவே தெரியாது. சில பேர் வந்து கோபமாக பேசி விடுவார்கள், அவங்களுடைய எல்லாத்தையும் ஆத்திரத்தை எல்லாம் கொட்டிடுவாங்க. ஆனா
பண்பால அவங்க வந்து நல்லவங்களாவும் இருப்பாங்க. ஆனா யாராவது சட்டுன்னு அந்த அந்த விதத்துல ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தாங்கன்னா அந்த மனிதன் கெட்டவனப்பா அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே சில பேர் வந்து அவங்க எவ்வாறு அவர்களை வந்து வெளிப்படுத்திக் கொள்கிறார்களோ அதை பொறுத்து நம்ம வந்து அந்த மனிதன் நல்லவனா கெட்டவனா என்று நாம வந்து டிசைட் பண்றோம் இல்லையா? சோ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்த வேண்டும். கர்ம சந்நியாசத்தை பற்றி இங்க வந்து எடுத்துரைக்கின்றார். சோ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன் இல்லையா? சோ எல்லாத்தையுமே நான் கட்டுப்படுத்துறேன். எஸ், நானும் கிருஷ்ண கான்சியஸ் கிருஷ்ண உணர்வுல வந்திருக்கேன். நானும் வந்து பக்தி செய்யறேன், சிரவணம் பண்றேன், கீர்த்தனம் பண்றேன், ஸ்மரணம் அதாவது ஜபங்கள் செய்யறேன், எல்லாத்துலயும் ஈடுபட்டுட்டே இருக்கேன். ஆனா ஒரு பக்கம் புலனின்ப பொருட்கள் மீது மனசு இது வேணும் அது வேணும் இன்னும் அந்த ஏக்கங்கள் இது எல்லாத்தையுமே நான் விடவே இல்லை இல்லையா? தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான் அப்படிப்பட்ட மனிதன் இல்லையா? சோ ஒரு புறம் நான் பக்தி செய்கின்றேன் என்று அதாவது ஒரு புறம் நாம நினைச்சுட்டே இருக்கலாம். இன்னொரு புறம் வந்து நாம வந்து செயல்படும் தன்மை வந்து எல்லாமே இந்த கர்மகாண்டா மோட்ல தான் செயல்பட்டு இருப்போம் இல்லையா? பேராசைகள், இந்த மாதிரி பொறாமை, இந்த மாதிரியான உணர்வுகள்ல நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் அமைந்து கொண்டே இருக்கும். குவைட் ஆப்போசிட். அப்படிப்பட்ட மனிதன் தான் வந்து மித்யசாரா என்பது உங்களுக்கு இந்த குவிஸ்ல வரும். இன்னைக்கு குவிஸ பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். மித்யசாரா அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். சோ இவனுடைய இது வெளிவேஷம் தான். இஸ் எ பிரிட்டண்டர் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சு கொள்ளணும். எஸ், 3.7 வந்து நீங்க புக்ல இருந்து வாசிங்க மாதாஜிங்க, ஸ்லோகம் இல்ல. இதுல இருந்தா புக்ல இருந்து வாசிக்கிறேன், படிக்கிறேன். ஆமா. யஸ்விந்திரியாணி மனசா நியம் யாரபதேர்ஜுன கர்மேந்திரியை கர்ம யோகம் அசக்த சவிசிஷ்யதே. எஸ், கர்மேந்திரிய கர்ம யோகம் இல்லையா? கர்மயோகத்தில் அதாவது நிஷ்காம கர்மயோகத்தில் செயல்படும் தன்மை இது. மறுபுறம் வந்து ஒரு நேர்மையான நபர் அதாவது ஒரு நாணயமுள்ள ஒரு மனிதர் மனதால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்தி அதாவது தன்னுடைய மனசால இந்த புலன்களின் செயல்கள், கண்ணு வந்து எதை வேணும்னாலும் பார்க்கும், காது எது வேண்டுமென்றாலும் கேட்கும் இல்லையா? வாய் எது வேண்டுமென்றாலும் ருசிக்கும், அதே மாதிரி பேசும் கூட. சோ அந்த மாதிரி இந்த கை வந்து எந்த செயல் வேண்டுமென்றாலும் செய்யும். இந்த ஞானேந்திரியங்களை பற்றி நான் எடுத்துரைக்கின்றேன். ஆனால் இந்த புலன்களை எவ்வாறு கட்டுப்படுத்துது? சோ அது எந்த செயலை செய்யணுமோ அதை மட்டும்தான் இந்த கண்ணை வந்து நம்ம எதை பார்க்கணுமோ அதுக்கு மட்டும்தான் இந்த கண்ணை உபயோகப்படுத்த வேண்டும். பகவானுடைய ரூபத்தை தரிசிப்பதற்கு, நல்ல காரியங்களை வந்து காண்பதற்கு, அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் இந்த கண்ணை உபயோகப்படுத்தணும். அதே மாதிரி கையை இந்த வாய் வந்து நம்ம பேசுறது வந்து நன்மையான வார்த்தைகள், நல் வார்த்தைகள், அடுத்தவர்களுக்கும் ஆசிகளை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள், அப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் இந்த வாய் வந்து பேசணும். அதே மாதிரி இந்த நாக்கு வந்து ருசிக்கிறது வந்து பகவானுடைய பிரசாதத்தை ருசிப்பதற்காகவே நாம வந்து இதை உபயோகப்படுத்த வேண்டும். அதனால நன்மையான காரியங்கள் நமக்கு மாத்திரம் நன்மை கிடையாது, அடுத்தவர்களுக்கும் சேர்ந்து நன்மையை வழங்கக்கூடிய காரியங்களில் தான் இந்த புலன்களை நாம வந்து உபயோகப்படுத்த வேண்டும். அது எவ்வாறு சாத்தியமாகும் என்றால் மனதை வந்து நாம கட்டுப்படுத்தும் பொழுது, அலைப்பாய விடாமல், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பௌதீக செயல்களில் நம்மளை அலைப்பாய விடாமல் அதை வந்து மடைமாற்றி வந்து பக்தியில நாம் எடுத்துட்டு போகும் பொழுது கண்டிப்பாக இந்த புலன்களும் வந்து பக்குவ நிலையை அடையும். அப்படிப்பட்ட பற்றுதல் இல்லாமல் நாம வந்து புலன்களை வந்து தேவையற்ற செயல்களில் நாம வந்து பற்றுதலை வளர்த்து கொள்ளாமல் பக்தியில வந்து நாம மடைமாற்றி நம்முடைய செயல்களை நாம வந்து செயல்பட்டால் கர்மயோகத்தை அதுதான் நிஷ்காம கர்மயோகம் என்று சொல்வார்கள். அவர் மிகவும் உயர்ந்தவராகின்றார் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்க உரையிலிருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். எஸ், 3.8 வாசிங்க மாதாஜி. நியதம் குரு கர்மத்வம் கர்ம ஜாயோக்ய கர்மண ஷரீர யாத்ராபி ச தே ந பிரசித்த ஏத கர்மணஹ. நியதம் குரு கர்மத்வம் அதாவது குரு கர்மத்வம். நீ குருன்னா இங்க வந்து அர்ஜுனரை வந்து ரெஃபர் அதாவது குரு வம்சத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற ரெஃபரன்ஸ் வந்து அடிக்கடி வந்து இங்க வந்து பகவான் வந்து எடுத்துரைப்பார். கர்மத்வம் அதாவது உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்வாயாக, செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும் இல்லையா? நாம செயல்படாமல் இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? புத்தி பேதலிக்கும், மூளை வந்து வளர்ச்சி அடையவே அடையாது இல்லையா? மூளை சரியா வேலையும் செய்ய, சோம்பேறித்தனத்தை தான் நம்ம வந்து வளர்த்து கொள்வோம், அஜ்ஞானத்தில் உழன்றுவோம், நம்முடைய கடமைகளை செய்யாத அதனால வரக்கூடிய பாவங்கள் எல்லாம் நமக்கு வந்து சேரும்.
சோ இப்படிப்பட்ட தன்மையில செல்லும் பொழுது நம்மளுடைய பிற்கால வாழ்க்கை அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தால் மீண்டும் மனித பிறவி எடுப்போமா என்பதை கூட நமக்கு கேரண்டி கிடையாது. அஜ்ஞானத்தில் தான் நம்ம தவறு இழைக்கின்றோம். ஆனால் அஜ்ஞானத்தையே நம்ம எப்போதுமே அதிலே உழண்டு கொண்டிருக்க கூடாது. அதை நான் ஞானத்தின் பாதையில வந்து மடைமாற்றி எடுத்துக்கொள்வதற்கான முயற்சி என்பது நமக்கு செய்ய வேண்டும். சதா சர்வகாலமும் எல்லாருமே இந்த இருட்டான இந்த உலகத்துலதான் நாம பிறந்தோம். பிரம்மர் கூட முதலில் கார்போதயாய விஷ்ணு அவருடைய நாபிலிருந்து பிறக்கும் பொழுது 14 லோகங்கள்ல வந்து படைத்த பிறகு இறுதியில மேல வந்து பாத்தீங்கன்னா 8th சாப்டர் படிக்கும் பொழுது நம்ம கோலோக சார்ட் படிப்போம். அதுல வந்து நம்ம நல்லா அந்த அண்டங்கள் எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியும். அப்ப நான் இன்னும் டீட்டெயிலா சொல்றேன். சோ பிரம்மர் படைத்த உடனே அவருக்கு எழுந்த உடனே சுத்தி பார்க்கும்போது எல்லாம் இருட்டா இருக்குன்னு சொல்வார். பாகவதத்துல அழகா இந்த ஸ்லோகம் 2 அதாவது 2nd கேண்டோ 6வது அத்தியாயத்துல வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அதுக்கப்புறம் வந்து பகவானை வந்து அவர் மனதில் இருந்தே வந்து அவர் வந்து தவம் புரிகின்றார். சோ இது எல்லாமே அதுக்கப்புறம் வேதங்கள் எல்லாம் அவர் மனதிலிருந்தே அவர் வந்து கற்றார் பகவானிடத்திலிருந்து சொல்லப்படுகின்றது. சோ அஞ்ஞானம் இருட்டு இது ரெண்டுமே சம்பந்தம். அதாவது பிரகாசம் என்பது ஞானத்திற்கு நாம வந்து ஒப்பிட வேண்டும். அதே மாதிரி அஞ்ஞானம் என்பது இருட்டுக்கு சம்பந்தப்படுகிறது. சோ எங்கேயாவது நமக்கு அஞ்ஞானம் இருட்டு அப்படின்னு டார்க்னஸ் என்றாலே இம்மீடியட்டா நம்ம வந்து அஞ்ஞானத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பிரகாசமா என்று சொல்லும் பொழுதே அது ஞானத்திற்கு நாம வந்து ஒப்பிட வேண்டும் எப்பொழுதுமே. சோ நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம் எப்பொழுதுமே செய்ய வேண்டும். அதுதான் இங்க பகவான் மீண்டும் வந்து கர்ம ஜாயோய கர்மனக இல்லையா? சோ செயலாற்றாமல் இருப்பதை விட செயலற்ற தன்மை வந்து எப்பொழுதுமே நல்லது கிடையாது. வெறுமனே செயலாற்றாமல் இருந்தால் அதனால நம்ம செயலாற்றாமல் போனதால் வந்த பாவ விளைவுகள் எல்லாம் நம்மளதான் வந்து சேரும். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய தவறினால் வரக்கூடிய பாவ விளைவுகள் எல்லாம் நம்மளதான் வந்து சேரும். செயலின்றி இருப்பதினால் தனது உடலை கூட ஒருவனால் பாதுகாக்க முடியாது இல்லையா? இந்த உடலை கூட நம்ம வந்து காப்பாற்றணும்னா எழுந்து உழைச்சு சம்பாரிச்சு ஏதோ ஒரு வேளை சாப்பாடு கூட நம்ம வழியை தேடிக்கொண்டால் மட்டும்தான் இந்த உடலை கூட நம்மளால ரட்சிக்க முடியும். ஆனால் செயலாற்றாமலே நம்ம வந்து படுத்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து என்னைக்குமே அவங்களுடைய உடலை கூட அவங்களால பாதுகாக்க முடியாது அப்படின்ற அழகான இந்த வரியில வந்து பகவான் எடுத்துரைத்திருக்கிறார். எஸ் 3.9 வாசிங்க மாதாஜி. यज्ञार्थात् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धनः तदर्थं कर्म कौन्तेय मुक्त संग समाचर. எஸ் விஷ்ணுவுக்கு அனைத்து யக்ஞங்கள் அதாவது தவங்கள் தானங்கள் எல்லாமே வந்து அவருக்கு தான் சமர்ப்பணமே. சோ விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். அதாவது பகவானுக்காக செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே அதை மட்டும்தான் நம்ம வந்து நிறைவேற்ற வேண்டும். அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயல்களை அனைத்தையுமே அவரை வந்து மூலமாக வைத்து நம்மளுடைய செயல்களை வந்து நாம செயல்படுத்தி கொள்ள வேண்டும். எஸ் நான் இந்த செயலை செய்ய போகின்றேன் பகவானை, இதற்கான மார்க்கத்தை தாங்கள் தான் காட்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த காட் சென்ட்ரிக் நேச்சர்ல நம்மளுடைய செயல்பாடுகளை நாம் அமைத்து கொண்டால் அந்த பரம்பொருளும் நமக்கு எது நன்மையோ அந்த மார்க்கத்தை அவர் நமக்கு கண்டிப்பாக வழி நடத்தி கொடுப்பார். மற்ற செயல்கள் எல்லாமே இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எப்ப நம்ம வந்து பகவானை விலக்கிட்டு வெறுமனே நம்மளுடைய சுயபுலனு திருப்திக்காக நம் ஒரு செயல்களை நாம் செய்கின்றோம் என்றால் அது எல்லாமே கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் அந்த செயல்கள் எல்லாம் நமக்காக செய்கின்றோம். நமக்காக செய்யும் பொழுது அதனுடைய விளைவுகள் எல்லாம் நம்ம அக்கௌண்ட்ல தான் உட்கார்ந்துருக்கும். அதே மாதிரி நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை எல்லாம் பகவான் கொடுத்திருக்கக்கூடிய இது இந்த செயல்கள் நாம் இதை செய்ய போகின்றோம், நீங்களே பார்த்துக்கணும், இந்த பலன்கள் எல்லாம் உன் பாதங்களில் சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கடமைகளை செய்ய ஆரம்பித்தால் அதனால் வரக்கூடிய பாவ விளைவுகள் எதுவுமே நமக்கு பந்தப்படுவது கிடையாது. சோ கண்டிஷன்டு சோல், லிபரேட்டட் சோல், இது ரெண்டுமே நம்ம புரிந்து கொள்ளணும். குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அந்த எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்திக்காக நீ செய். இவ்விதமாக நீ எப்பொழுதுமே பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக எடுத்துரைக்கின்றார் நம்ம பகவான். சோ நாம கூட நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அனைத்தையுமே அவருக்கு அர்ப்பணித்து அந்த பலன்களை எல்லாம் அவருக்கு அர்ப்பணித்து நம்ம கடமைகளை செய்தால் இனிமேல் நாம செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாமே தவிர்க்கப்படும். புண்ணியங்கள் எல்லாம் அவருக்கு நாம் சமர்ப்பித்தால் இந்த 2 இருமைகள், அதாவது அக்கௌண்ட்ஸ் பேலன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, பேங்க் அக்கௌண்ட் மாதிரி கிடையாது இது. பேங்க் அக்கௌண்ட்ல வந்து 2 பேங்க் அக்கௌண்ட் இருக்குனாக்க இந்த அக்கௌண்ட்ல நம்ம வந்து காசு எடுத்துட்டோம்னாலும்
ரெண்டுமே கூட்டும் பொழுது நமக்கு எவ்வளவு குறையுன்றது வந்து நம்ம பாவம் ஒண்ணு புண்ணியம் ஒண்ணு. 10 பாவம் பண்ணிட்டு 2 புண்ணியம் பண்ணா 10 மைனஸ் 2 8 பாவம் தான் நம்ம அனுபவிக்கணும்னு கிடையாது. 10 பாவத்துக்கும் நம்ம அனுபவிக்கணும், 2 புண்ணியத்திற்கும் நம்ம அனுபவிக்கணும். இந்த அக்கவுண்ட் பேலன்ஸ் வேறு, பேங்க் பேலன்ஸ் மாதிரி கிடையாது இல்லையா? அதேதான் நம்ம இங்க பார்க்கின்றோம். நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அவருடைய பாதங்களில் அர்ப்பணித்து விட்டு, பலன்களை எல்லாம் அவருக்கு அர்ப்பணித்து விட்டு, நம்மளுடைய கடமைகள் ஆக நாம் அதை செய்ய வேண்டும். அதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகத்தில் செயல்படுவது என்பது. எஸ், 13th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. यज्ञशिष्टाशिन सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषैः भुञ्जते ते त्वगं पापा ये पचन्त्यात्मकारणात्. எஸ், மோட்டோஜி 31 பிரபு, இந்த சாப்டர் முடிஞ்ச பிறகு உங்களுடைய இங்க சாட் விண்டோல உங்களை கொஸ்டின் போட்டு வைங்க. உங்க கேள்விக்கான பதில் கண்டிப்பாக வழங்கப்படும். சோ யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுயபுலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். எதற்கு? சோ நம்ம உணவுல கூட நம்ம பார்க்கணும். இத பத்தி இன்னும் டீட்டெயிலா சத்துவகுணத்திற்கேற்ற உணவு வகைகள் என்ன எல்லாத்தையுமே நம்ம படிப்போம். இந்த குணத்துல இருக்கிறவங்க எந்த மாதிரியான உணவு சாப்பிடுவாங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே வந்து நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல குணத்திரய விபாக யோகத்துல படிப்போம். ஒருவர் வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைத்துட்டு சாப்பிட்டா நமக்கு வந்து பாவ விளைவுகள் இருந்து நமக்கு கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான்வெஜ், வெஜ், இது 2 இருக்கு கேட்டகரி. எஸ், ஒரு உயிரை கொல்வது பாவம். நான்வெஜ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா we are all born, அதாவது ஹியூமன் லைஃப் வந்து இஸ் மென்ட் ஃபார் ஒன்லி வெஜிடேரியனிசம். ஆனா அது காலப்போக்கில் எல்லாமே மாறிடுது நம்மது இல்லையா? சோ ஈவன் நீங்க கிறிஸ்டியன் இது கூட எடுத்துட்டீங்கன்னாக்க பைபிள்ல வந்து இட் ஹஸ் பின் டோல்ட் ஃபார் வெஜிடேரியனிசம் தான். ஆனா கிரேக்க தேசத்துல வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக பச்சை மாமிசத்தை வந்து ஒரு பிரிசனருக்கு வந்து அதாவது வாயில வந்து போட்டு இது பண்ணுவாங்களாம், பிரஸ் பண்ணுவாங்களாம். அவர் சாப்பிட்டே ஆகணும். அந்த பனிஷ்மெண்டா தான் வந்து இந்த நான்வெஜ்ஜே அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணதா வந்து சொல்லுவாங்க. சோ நம்ம வேத சாஸ்திரங்கள் பிரகாரமே ஒரு உயிரை வந்து கொல்வது பாவம். சோ அந்த கொன்னு நாம சாப்பிடுறதும் வந்து அதை விட அது அது அந்த செயின் ஆஃப் ப்ராசஸ் இன்னும் வந்து டீட்டெயிலா பக்தி ரசாமிரத சிந்துல வந்து அழகாக இந்த பாவத்தினுடைய கற்களே வந்து 4 வித நிலைகளை பற்றி அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்புறம் பிராரப்தா, குட்டம், அதுக்கப்புறம் வந்து குட்டம், பிராரப்தா, சின்ஸ், அதாவது நம்ம இப்போ என்ன அனுபவிக்கிறோம், இனிமே நியர் ஃபியூச்சர்ல என்ன அனுபவிப்போம், இப்ப நாம செய்து கொண்டிருக்கிற செயல்களால் ஏற்படக்கூடிய இந்த பாவ விளைவுகள், இது எல்லாவற்றையுமே வந்து டீட்டெயிலா அழகா சொல்லப்பட்டிருக்கு. நீங்க லெவல் 2 லெவல் 3 எல்லாம் வரும்பொழுது அதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நல்லா படிக்கலாம். சோ யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவு உண்பதால் நமக்கு பாவங்களிலிருந்து நம்ம வெளியே வருகின்றோம். ஏனென்றால் பகவானுடைய அவருடைய அந்த பார்வையால் அந்த உணவில் இருக்கக்கூடிய, அதாவது ஈவன் பிளான்ஸ், வெஜிடபிள்ஸ் ஆல்சோ, அது கூட உயிர் வாழிகள் தான் இல்லையா? அதையெல்லாம் நாம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு வந்து நம்ம வந்து சமைக்கும் பொழுது அந்த கொஞ்சமான பாவத்தையும் நாம வந்து கிளியர் பண்ணணும் இல்லையா? அதுக்காக தான் அதை பிரசாதமா கன்வெர்ட் பண்ணி நம்ம சாப்பிடுறோம். அவ்வளவுதான். சோ அவருக்கு படைத்து விட்டால் நமக்கு வந்து அவருடைய அருளால் நமக்கு அது வந்து பிரசாதமாக மாறி விடுகின்றது. அவர் ஸ்வீகரித்த பிறகு இந்த ரெமினன்ஸ் வாட் எவர் இஸ் லெஃப்ட் ஓவர் இல்லையா? சோ அவர் கண்ணாலேயே, பகவானுக்கு வந்து நமக்கெல்லாம் கண்ணு வந்து பார்க்கதான் செய்யும் இல்லையா? கை வந்து செயல்படும், காது வந்து கேட்கும். பகவானுக்கு அப்படி கிடையாது. எந்த புலனையும் அவர் எந்த இதுக்காகவும் மாற்றுவார். கண்ணால பார்த்து அவரால் சாப்பிடவும் முடியும். சோ அது மாதிரி நம்ம நிவேதனத்தினுடைய மகிமை எல்லாம் நீங்க அட்வான்ஸ் கிளாஸஸ்ல வரும்பொழுது படிக்கலாம். இப்போ இந்த பேசிக் லெவல்ல இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சோ யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லாவித பாவங்களில் இருந்து விடுபடுகின்றன. தங்களது சுயபுலன் திருப்திக்காக நமக்கு வேணும்னு சமைக்கும் பொழுது அதுல வந்து இறுதியில வந்து நிறைய நாள் நம்மளுடைய இன்பத்திற்காக சமைக்கவே முடியாது. நம்மளுடைய மென்டாலிட்டியே மாறி போயிடும் இல்லையா? சில காலம் கழிச்சு எவ்வளவு ஆண்டுகளா, 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகளா நான் சமைச்சுனே இருக்கேன் அப்படின்னு அம்மா சொல்லுவாங்க இல்லையா? இன்னும் எனக்கு ஓய்ந்த பாடு கிடையாது இப்படின்னு இந்த டைலாக் நாம் நிறைய வீட்டுல கேட்டிருக்கோம் இல்லையா? ஏனென்றால் அந்த விரக்தி என்பது நமக்காக சமைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த விரக்தி என்பது வரும். அதே கடவுளுக்காக செய்கின்றோம் என்று நினைக்கும் பொழுது அந்த விரக்தி வரவே வராது. பண்டிகை நாட்கள்ல பாருங்க, நம்ம பட்னியோட கூட இருப்போம், காலையில இருந்து விரதம் இருப்போம், மத்தியானம் வரைக்கும் கூட இருப்போம் இல்லையா? எதுவுமே சாப்பிடாம. ஆனா அந்த உத்வேகத்தோட அந்த கடவுளுக்காக செய்யும் பொழுது நமக்கு அந்த வேகத்தோட செய்வோம். அதுல ஈடுபாடு,
அதே நிலைதான் நம்ம டெய்லி வந்து வீட்டுல நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை நிவேதனமாக வச்சு படைச்சிட்டு நம்ம சாப்பிடும் பொழுது ஒரு துளசி தளத்தை வச்சு சொல்லிட்டு 3 முறை மகா மந்திரத்தை ஜெபித்தா கூட போறோம். உங்களுக்கு அதற்கான மந்திரங்களை சொல்ல தெரியவில்லை என்றாலுமே இந்த 3 தடவை மகா மந்திர ஜபத்தை சொன்னாலே அது பிரசாதமாக மாறிவிடும். அதன் அந்த உணவு சமைத்ததால் வந்த அந்த பாவ விளைவு எதுவா இருந்தாலுமே அதுல இருந்து விலக்கப்பட்டிருக்கும். அதை நாம ஸ்வீகரிக்கும் பொழுது அது பிரசாதம். பிரசாதம் சாப்பிடும் போது நம்மளுடைய கர்மங்கள், பாவ கர்மங்கள் எல்லாம் கூட அதுல இருந்து நமக்கு விமோசனம் கிடைக்கின்றது. அதுதான் பிரசாதத்தினுடைய மகிமை. சோ ஒருவர் வந்து பக்தி பாதையில முன்னேறணும்னா பிரசாதத்தை ஸ்வீகரிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து டிவோட்டி அசோசியேஷன்ல இருக்கணும். அதே மாதிரி வந்து பகவானுடைய நாமங்களை அவன் ஜெபிக்க வேண்டும். இந்த 3 செயல்கள் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இது வந்து கண்டிப்பாக தேவை. எஸ் 13th ஸ்லோகம் இப்பதானே பார்த்தோம். எஸ் அதுவே இங்கிலீஷ்ல போட்டிருக்காங்க. ஓகே எஸ் நெக்ஸ்ட் 14th வாசிங்க மாதாஜி. அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவக யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யோ யஜ்ஞ கர்ம சமுத்பவக. எஸ் நமக்கு எப்படி இந்த உணவு வருகின்றது? மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன இல்லையா? நம்மளால சுவாசம் மற்றும் உணவு இன்றி இந்த பிரபஞ்சத்துல வாழ முடியாது. ரெண்டுமே பிராணயாமாவும் சரி, அதே மாதிரி வந்து இந்த வயிற்றுக்கு உணவும் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் இல்லாதப்ப இந்த ஜீவன் வந்து இந்த உலகத்துல வந்து ஜடமாகி விடுகின்றான். அதாவது மேட்டர் பிணமாகி விடுகின்றான் இல்லையா? யாகத்தால் வந்து மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாகின்றன. சோ அதற்கான விளக்கம் இன்னும் பின்னாடி வரும். அப்ப நம்ம இன்னும் பார்க்கலாம். யாக சக்கரத்தை பற்றி நம்ம பார்ப்போம். சோ எவ்வாறு வந்து நம்ம இந்த மழை பெஞ்சாதான் நமக்கு விளைச்சல் கிடைக்கும் இல்லையா? விவசாயி வந்து விவசாயம் செய்வான், தானியங்களை அறுவடை செய்து அவன் வந்து வணிகருக்கு விற்கும் பொழுது நாமும் கடையிலிருந்து எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து உணவு சமைக்கின்றோம் இல்லையா? உணவை வந்து நாம நிவேதனமாக படைத்து விட்டு எல்லாரும் வந்து அதை ஸ்வீகரிக்கும் பொழுது நமக்கும் ஆரோக்கியம் என்பது கிடைக்கின்றது. சோ இந்த யாகங்கள் வந்து எதனால் மழை பொழிகின்றது என்றால் நம்ம வந்து ரட்சிக்கக்கூடிய அதாவது வருண பகவானுக்கு வந்து நாம வந்து அவருக்கு செய்யக்கூடிய பூஜை, அதாவது அவருக்கு இந்த பிரசாதத்தை நாம வந்து கொடுக்கும் பொழுது அதாவது மழை வந்து பொழிகின்றது. யக்னங்களால் வந்து யக்னங்கள் செய்வதால் வந்து மழை வருகின்றது. அந்த அவிர்வாகம் எல்லாம் அந்த பரம்பொருள் மகாவிஷ்ணுக்கு தான் போய் சேர்கின்றது. ஆனால் யாகங்களால் தான் மழை வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து வருது. சோ விதிக்கப்பட்ட கடமைகளால் தான் பிராமணனா இருக்கிறவங்க கூட ஒரு யாகத்தை வந்து செய்கின்றான். சோ இந்த சைக்கிள் எங்க இருந்து வருதுனாக்கா பகவானிடத்திலிருந்து பிரம்மர் வந்து வேதங்கள் எல்லாவற்றையுமே கற்றார். சோ அந்த வேதங்கள் எல்லாம் என்ன சொல்கின்றது என்றால் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் சொல்கின்றது. வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் ஒரு பிராமணனுடைய கடமை என்ன, ஒரு சூத்திரனுடைய கடமை என்ன, ஒரு வைசியனுடைய கடமை என்ன, ஒரு சத்திரியனுடைய கடமை என்ன, எல்லாவற்றையுமே சொல்லப்பட்டிருக்கின்றது. அவரவர்களுடைய தர்மத்தை அவரவர்கள் வந்து செயல்படுத்தும் பொழுது அதே மாதிரி பிராமணனுடைய கடமை என்ன, அவன் வந்து வேத மந்திரங்கள் உச்சாரணம் செய்யணும், யக்னங்கள் செய்யணும், இதுல தவங்கள் செய்யணும். இந்த மாதிரி எல்லாவற்றிலுமே அவன் ஈடுபடும் பொழுது இந்த யாகத்தால் வந்து அந்த வருணனும் வந்து மகிழ்வுற்று இந்த வருணனும் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த அதாவது அவருடைய பகவானுடைய அதாவது இன்னொரு தேவர்கள் எல்லாம் பகவானிடத்திலிருந்து தான் தோன்றியவர்கள் இல்லையா? சோ தேவர்களுக்கெல்லாம் தேவர் அந்த பரம்பொருள் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். சோ யாகத்தினால் வந்து மழையால் வந்து தானிய விளைச்சலும், தானியங்களால் நமக்கு உணவும், அந்த உணவை நாம பிரசாதமாக்கும் பொழுது நாம வந்து புனிதப்படும் பொழுது மீண்டும் வந்து பகவானிடத்தில் போய் நாம சேருகின்றோம். இது வந்து ஒரு சக்கரம், லைஃப் சைக்கிள் மாதிரி. சோ இப்ப அதையும் நம்ம இங்க பார்ப்போம். 15th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. கர்ம பிரம்மோத்பவம் வித்தி பிரம்மாட்சர சமுத்பவம் தஸ்மாத் சர்வகதம் பிரம்ம நித்யம் யஜ்ஞே பிரதிஷ்டிதம். எஸ் விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை இல்லையா? வேதங்கள்லாம் என்ன சொல்றது? நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை தான் சொல்லுது. வேதங்களை நேரடியாக முழுமுதற் கடவுளிலிருந்து தோன்றியவை. இந்த இதுல இருந்து நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். வேதங்கள் யாருகிட்ட இருந்து வந்தது? அந்த பரம்பொருள் எல்லாம் வல்ல இறைவனிடத்திலிருந்து வந்தது. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலுமே நித்தியமாக வீற்றிருக்குள்ளா இல்லையா? நம்ம எந்த யாகம் செய்யும் பொழுதுமே நம்ம வந்து
மகாவிஷ்ணுவுக்கு தான் அந்த அவிர்வாகமே போய் சேருகின்றது. அவருடைய நாமங்கள் சொல்லாமல் அந்த யக்னத்தை நம்மளால முடிக்க முடியாது. அது எந்த விதமான யக்னமாக இருக்கலாம். எந்த கடவுளுக்கு செய்யக்கூடிய யக்னமாக இருந்தாலும் மகாவிஷ்ணுவுக்கே அவை அனைத்துமே சமர்ப்பணம். சோ முழுமுதற் கடவுளுக்கே எல்லா யாகங்களும் வந்துமே அவர்தான் அதை ஸ்வீகரிக்கின்றார் இல்லையா? அவர் அதை வாங்கிட்டு நமக்கு வந்து இன்டைரக்டா தேவர்கள் மூலியமாக எல்லா பலன்களையுமே அவர் நல்குகிறார். நாம செய்யறது எல்லாமே இன்டைரக்டா அவருக்கு தான் போய் சேர்றது. அதை பெறக்கூடிய அவரும் வந்து அதே கடவுள், அதே இந்த தேவர்கள் மூலியமா தான் அனைத்தையுமே நமக்கு வந்து வழங்குகிறார். சோ இந்த யாக சக்கரமே இதுதான். எல்லாம் வல்ல இறைவனிலிருந்து வேதங்கள் எல்லாம் வந்து பிரம்மதேவர் பெற்றார். வேதங்கள் எல்லாம் என்ன சொல்றது? இந்த வேதங்கள் நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் இல்லையா? வர்ணாசிரம தர்மம் பிரகாரம். சோ இதன் மூலியமா பார்க்கும் பொழுது இங்க பிராமணர்கள் வந்து யக்னங்கள் செய்வதால் தேவர்கள் மகிழ்ந்து இந்த பிரபஞ்சத்தை செழுமையாக்கின்றார். மழை பொழிகின்றது, தானிய விளைச்சல்கள் ஏற்படுகின்றது. அந்த உணவு வந்து அந்த தானியங்களால் நாம வந்து உணவு சமைக்கின்றோம். இறுதியில அந்த வந்து பகவானுக்கு நிவேதனமாக படைத்து விட்டு நாம உண்கின்றோம் இல்லையா? சோ இந்த மூதாதையர்களும் வந்து இத பத்தி இன்னும் விளக்கமானாக்கா லெவல் 2ல வரும்பொழுது நம்ம பார்க்கலாம். எவ்வாறு நாம மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு திரும்பி வருகின்றோம். மழையின் ரூபத்தில் தான் நாம திரும்பி வருகின்றோம். சோ மழையின் ரூபத்தில் வரும்பொழுது தானிய விளைச்சல் ஏற்படும் பொழுது அதுக்கப்புறம் அந்த உணவை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய அதாவது நம்ம இன விருதி என்பது இந்த விந்துவின் மூலியமாக தான் நம்ம ஒரு தாயினுடைய கருவுல வந்து ஜனிக்கின்றோம். சோ மழை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ நம்ம மேலே சென்ற நம்மளுடைய மூதாதையர்கள் மீண்டும் திரும்பி வருவது இந்த மழை ரூபத்தில் தான் என்பதை நாம வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நாம இங்க தெரிந்து கொள்கிறோம். சோ யக்னஸ் இப்போ நம்மளால உட்காந்து எல்லா சமயத்திலயும் அதாவது ஒவ்வொரு யுகத்துல சத்தியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா தவங்கள் 10,000 ஆண்டுகள் 20,000 ஆண்டுகள் தவம் புரிந்தார்கள். 100% அவங்களுக்கு எல்லாம் மோட்சம் என்பது கிடைத்திட்டு இருந்தது. செகண்ட் வந்து திரேதா யுகத்துல வந்து யக்னங்களை வளர்த்து பகவானுக்கு அர்ப்பணித்துக் கொண்டிருந்தார்கள். மூன்றாவது துவாபர யுகத்துல வந்து கோயில் வழிபாடு. ஆனா கலியுகமே வந்து லைஃப் ஸ்பேன் கம்மி. சத்தியுகத்துல வந்து 1,00,000 ஆண்டுகள் வந்து உயிர் வாழ முடியும். அதே மாதிரி வந்து திரேதா யுகத்துல வந்து 10,000 ஆண்டுகள் வந்து உயிர் வாழ முடிஞ்சது இல்லையா? சோ அதே மாதிரி 20,000 30,000 ஆண்டுகள் இந்த துவாபர யுகத்துல வந்து 1,000 ஆண்டுகள் அந்த மாதிரி உயிர் வாழ முடிஞ்சது. இப்ப நமக்கு 100 ஆண்டுகள் தான் மேக்சிமம். யாரோ ஒருத்தர் தான் வந்து 100 ஆண்டுகளுக்கு அப்பால் வாழ்ந்தார்கள் என்று நம்மளால சொல்ல முடியும் இல்லையா? அதனால இந்த குறுகிய காலம் அதாவது இந்த புலன்கள் குறையுடைய புலன்களோட பிறந்த நமக்கு இந்த ஈஸியா வந்து மோட்சம் அடையறதுக்கான மார்க்கம் என்ன என்பதை நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து அழகாக எடுத்து சொல்லியிருக்கார். சோ அதுதான் இது. இந்த மந்திரத்தை நம்ம வந்து கண்டிப்பாக பாகவதத்துல வந்து 11வது கேண்டர்ல 5th சாப்டர்ல 32nd ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த. இவர் சென்டர்ல இருக்கிறவர் தான் சைத்தன்ய மகாபிரபு. அவருக்கு ரைட் சைட்ல இருக்கக்கூடியவர் தான் நித்யானந்த பிரபு. இந்த அந்த ஒயிட் கலர் இருக்கக்கூடிய அந்த பியர்டு வச்சிருக்கக்கூடியவர் தான் வந்து அத்வைதர் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபு கூடிய லெஃப்ட் சைட்ல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் வந்து கதாதர. ஸ்ரீவாசதி வந்து இந்த இந்த மிருதங்கம் வச்சிருக்கக்கூடிய அவர் வந்து ஸ்ரீவாசதி அப்படிங்கிற இவங்க 5 பேருமே வந்து குருமார்கள். பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிதான் நம்ம மகா மந்திரத்தை சொல்லணும். சோ ஏனென்றால் இந்த மகா மந்திர ஜபம் வந்து செய்யும் பொழுது இதுல நிறைய பலன்கள் உண்டு. இதுக்கும் பிராணயாமாக்கும் ஒரு சம்பந்தம் இருப்பது வந்து இந்த சண்டே கிளாஸ்ல வந்து உங்களுக்கு வந்து நம்ம சீதாராமன் பிரபுஜி வந்து அழகாக ஒரு விளக்க உரை கொடுப்பார். நீங்க எல்லாரும் தவறாம கலந்து கொள்ளணும். சோ ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜெபிப்பதால் நமக்கு பிராணயாமா செய்த பலனை நாம பெறுகின்றோம். 6th சாப்டர்ல வந்து இன்னும் டீட்டெயிலா அதுக்கான விளக்கங்கள். சோ அதாவது கும்பகா ரேச்சகா பூர்வகா அப்படின்னு அதாவது இந்த உட்சுவாசம் அதுக்கப்புறம் வந்து மூச்சை வந்து இழுத்து புடிச்சிட்டு இருக்கிறது, கொஞ்ச நேரம் அதை ஸ்டாப் பண்றது ரேச்சகா. சோ இந்த மாதிரி இந்த 3 நிலைகள். கும்பகா நிலையில நம்ம எத்தனை முறை நம்மளால மகா மந்திரத்தை சொல்கின்றோமோ அத்தனையும் இந்த உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆரோக்கியத்தை வந்து வழங்குகின்றது. இதற்கான ஆராய்ச்சிகள் எல்லாமே இருக்கின்றது. சோ அதை வந்து நம்ம தமிழ் இதுலயே வந்து ரெஃபரன்சஸ் எல்லாமே திருமூலர் மந்திரத்தினுடைய ரெஃபரன்ஸ் வச்சு நம்ம சீதாராமன் பிரபுஜி ரொம்ப அழகா கொடுத்திருப்பாரு. சோ உங்களுக்கு வந்து செஷன் வந்து அவர் வந்து கடைசியில கொடுப்பாரு. எல்லாரும் தவறாம கலந்துக்கோங்க. சண்டே கிளாஸ்ல இது செய்யலாம். சோ நெக்ஸ்ட் இந்த பீட்ஸ் பத்தி வந்து நான் வந்து 6th சாப்டர் வரும்போது சொல்றேன். வெறுமனே நீங்க எல்லாருமே இன்னைக்கு ஒரு 18 முறை வந்து மகாமந்திர ஜபத்தை மட்டும் நீங்க சொல்லணும். இந்த ஸ்லோகத்தை நீங்க எல்லாருமே எழுதி வச்சுக்கணும். சோ நான் இதை காப்பி பண்ணி சாட்ல போடுறேன் நானு.
சோ நீங்க அங்கிருந்து நீங்க வந்து இதை காப்பி பண்ணிக்கலாம். எஸ், எழுதி வச்சுக்கோங்க. ஒரு நம்ம கிட்ட எந்த மாலையா இருந்தாலும், முத்து மாலையா இருந்தாலும் கூட இதை வந்து உபயோகப்படுத்தி நாம வந்து 10.25ல கூட வந்து இது அழகாக சொல்லப்பட்டிருக்குது பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல. எஸ், 3.19 வாசிங்க மாதாஜி. தஸ்மாதசக்த சததம் காரியம் கர்ம சமாச்சர அசக்தோ ஹ்யாச்சரன் கர்ம பரமாப்னோதி பூருஷः. எஸ், பரமாப்தினோ பூருஷக, அதாவது பரமனின் பதத்தை அவர்கள் அடைவது உறுதி. ஆக்சுவலி நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் இருக்கு இல்லையா, அதனுடைய பலன்களை எதிர்பார்க்காமல் நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்து கொண்டோம் என்றால் அவர் வந்து பகவானின் திருப்பாதங்களை வந்து சேர்வது வந்து நிச்சயம் என்பதை வந்து பகவானே இந்த 3.19வது ஸ்லோகத்துல, அதாவது நிஷ்காம கர்மயோகத்தில் நாம் செயல்படணும் அப்படிங்கிற விளக்க உரையோட வந்து நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றார். எஸ், 20th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. கர்மணைவ ஹி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயக லோக சங்கிரகமேவாபி சம்பஷ்யன் கர்த்துமர்ஹசி. இது ஜனகர் போன்ற மன்னர் அந்த காலத்துல வந்து ஆண்ட அரசர்கள் எல்லாருமே ஆன்மீகத்துல வந்து திளைத்திருந்தார்கள், தர்மம் அறிந்தவர்கள். அதனால்தான் அவர்களுடைய ஆட்சி முறையெல்லாம் நல்முறையில் அமைந்திருந்தது. ஜனகர் போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவம் அடைந்தனர் இல்லையா. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை எல்லாமே, அந்த கடமைகளை வந்து நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு அதை வந்து திருப்தியோடு நம்ம வந்து செய்யணும் இல்லையா. பகவானை மையமாக வைத்து செய்யும் பொழுது நம்மளால பக்குவ நிலைக்கு வர முடியும். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும் என்று சொல்றார். முந்தைய அரசில் இருந்தவர்கள் எல்லாருமே இப்படிதான் செயல்பட்டிருக்கிறார்கள். நீயும் வந்து ஒரு போர் வீரன் என்ற கடமையை வந்து ஏற்று வெறுமனே உன்னுடைய கடமை மட்டும் செய், பலன்களை பற்றி நீ எதையுமே யோசிக்காதே அப்படிங்கிற ஒரு அட்வைஸ் தான் வந்து பகவான் இவருக்கு வழங்குகிறார். பி எ ரோல் மாடல். உன்னை பார்த்து வந்து எல்லாருமே வந்து மாறிடக்கூடாது இல்லையா. இவர் கர்ம சந்நியாசத்திற்கு போயிட்டா எல்லாரும் சந்நியாசம் வாங்கிட்டா அப்புறம் இந்த லோகத்துல எப்படி நம்ம வாழ முடியும். சோ எல்லாரும் இந்த உணவு படைக்கிறது எதுக்குள்ள வேலை செய்யறதுக்கு, கர்மங்களை செய்வதற்கு மனிதர்கள் வேண்டும் இல்லையா. அவரவர்கள் விதிக்கப்பட்ட கடமைகள், அதாவது வியாபாரிகளும் தேவை, சத்திரியர்களும் தேவை, சூத்திரர்களும் தேவை, பிராமணர்களும் தேவை. எல்லா சமுதாய பிரிவினருமே இந்த உலோகத்துல வந்து பேலன்ஸ்டா அவங்களுக்கு கடமை செய்தால்தான் சமூகமே வந்து ஒரு நல்முறையில வந்து செல்லும் இல்லையா. சோ நல் மார்க்கத்துல செல்கின்றது என்று நம்மளால சொல்ல முடியும். இதுல இம்பேலன்ஸ் வந்தாதான் எல்லா குழப்பம் கலக்கம் எல்லாமே. எஸ், பி எ ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனருக்கு வந்து பகவான் எடுத்துரைக்கிறார். எஸ், எத் அழகான ஸ்லோகம் இது கூட வாசிங்க. தத்ததேவேதரோ ஜனஹ சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே. எஸ், ஒரு பெரிய மனிதன், அதாவது நிதான புத்தியுடைய ஒரு பெரிய மனிதன், அதாவது சோபர் மேன் இல்லையா. சோ அந்த சித பிரக்ஞா அதோட நம்ம போன சாப்டர்ல படிச்சோம் இல்லையா. அதே மாதிரிதான் பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர் இல்லையா. ஒரு கண்ட்ரி, ஒரு நாடு இருக்கு, ஒரு ஸ்டேட் இருக்கு. சோ அங்க இருக்கக்கூடிய ஒரு தலைவர்கள் வந்து அவர்கள் என்ன செயல்களை வந்து செய்கின்றார்களோ, இல்லை ஒரு குரு ஆச்சாரியா அவர்கள் என்ன செயல்களை செய்கின்றார்களோ அவர்களையே வந்து பின்பற்றி வந்து பொதுமக்களும் நடக்கின்றனர். தன் செயல்களால் அவன் எந்த தரத்தை உவமையாக அமைத்து கொடுக்கின்றானோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகின்றது இல்லையா. ஒரு ஆச்சாரியா எதை சொல்லிட்டு போறாங்களோ, இப்ப நம்ம பிரபுபாதர் நீ 16 ரவுண்ட்ஸ் மகாமந்திரம் சொன்னால் உனக்கு அட்லீஸ்ட் மோட்சத்திற்கு வந்து உத்தரவாதம் இருக்கு அப்படிங்கறது வந்து சொல்லிட்டு போயிருக்கார். அதனாலதான் 16 ரவுண்ட்ஸ் நீங்க எந்த இஸ்கான்ல போனாலும் 16 ரவுண்ட்ஸ் மகாமந்திர ஜபத்தை வந்து செய்வார்கள். அதுதான் ஃபர்ஸ்ட் இலக்கு. அதுக்கு மேல எத்தனை ரவுண்ட் வேணாலும் பண்ணலாம், அது வேறு. ஆனா அட்லீஸ்ட் மினிமம் 16 ரவுண்டாவது நம்ம பண்ணணும். 16 × 108 மணிகள். சோ இத்தனை வாட்டி நம்ம வந்து மகாமந்திரத்தை ஜபித்தால் நமக்கு வந்து கண்டிப்பாக வைகுண்ட பதவிக்கான மார்க்கம் கிடைக்க பெறுவோம் என்று பிரபுபாதர் வந்து சொல்லிட்டு போயிருக்கார். அதாவது அவர் உள்ளதை உள்ளபடி உணர்ந்து சொல்லிட்டு போயிருக்கார். ஒவ்வொரு ஆச்சாரியார்கள் வந்து அவரவர்களுடைய உணர்தலை வந்து தன்னுடைய ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு அதை வந்து எடுத்துக்காட்டி சொல்லியிருப்பார்கள். அதேதான் நீயும் வந்து ஒரு தரத்தை வந்து ஏற்படுத்து. நீ ஒரு போர் வீரனாக நின்று மகாரதனாக நின்று போர் புரி. அப்பொழுது உன்னை பார்த்து பின்னாடி இருக்கிறவங்க வந்து போர் செய்வார்கள் அப்படிங்கறது வந்து மீண்டும் வந்து பகவான் அவருக்கு வந்து வலியுறுத்துகின்றார். எஸ், 22 வாசிங்க மாதாஜி. நமே பார்த்தாஸ்தி கர்த்தவ்யம்
त्रिषु लोकेषु किञ्चन नानवाप्तमवाप्तव्यं वर्त एव च कर्मणि. சோ உலகங்களையும் நான் செய்ய வேண்டிய கடமை ஏதும் இல்லை. இது பகவான் சொல்றார். உலகங்கள் என்ன என்பது நமக்கு தெரியும். நமக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்கள் எல்லாம் ஒன்று, நாம மத்தியில இருக்கோம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள் எல்லாம் ஒன்று. ஜெனரல் கேட்டகரைசேஷன். அதனாலதான் 3 உலகம். ஆனால் 14 லோகங்கள் உண்டு. நம்ம 7th பிளேஸ்ல இருக்கோம். பூமி வந்து நமக்கு மேல 6 உலகங்கள் இருக்கு, நமக்கு கீழே 7 உலகங்கள் இருக்கு. ஒரே ஒரு அண்டத்தில் ஒரு யூனிவர்ஸ், 1 யூனிவர்ஸ்ல இத்தனையும் இருக்குன்றத வந்து 8th சாப்டர்ல வித் போட்டோவோட நம்ம வந்து படிக்கலாம். கோலோகா சார்ட். சோ உலகங்களில் நான் செய்ய வேண்டிய கடமை எதுவுமே கிடையாது. இந்த பிரபஞ்சத்துல எனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை எதுவுமே கிடையாது. பகவான் சொல்றார், எனக்கு தேவையோ அதை அடைய வேண்டியதோ எதுவுமே இல்லை, இல்லையா? அவருக்கு ஏதாவது பலனை எதிர்பார்த்து பகவான் இங்க சேலை செய்தாரா? இவர்களுக்கு தூது கூட சென்றார், பாண்டவர்களுக்கு, இல்லையா? ஒரு தூதனாகவும் சென்றார். அதுல அவருக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் நான் வந்து கடமையில் வந்து ஈடுபட்டு இருக்கிறேன், இல்லையா? அவர் எந்த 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 செயலில் ஈடுபட்டாலும் அந்த செயலினுடைய பலனை அவர் எப்பொழுதுமே விரும்பவில்லை. இருந்தாலும் நான் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றேன் அப்படிங்கறது வந்து இங்க எடுத்துரைக்கின்றார். அதனால நீயும் வந்து எழுந்து செயல்படுவாயாக அப்படிங்கறதுதான் அவருடைய விளக்கம். 26th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ந புத்தி பேதம் ஜனயேத் அஜ்ஞானாம் கர்ம சங்கினாம் ஜோஷயேத் சர்வ கர்மாணி வித்வான் யுக்த சமாச்சரன். ரொம்ப அழகான ஸ்லோகம் இது கூட. அதாவது ஒருத்தர் வந்து பலநோக்கு செயல்கள்ல தான் ஈடுபட்டு இருக்கார் அப்படின்னு நாம நினைச்சா கூட அவருடைய நம்பிக்கையை வந்து நாம வந்து குறைத்து விடக்கூடாது, இல்லையா? அதே மாதிரி அவர் அட்லீஸ்ட் அந்த அறியாமல் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்களுடைய தன்னுடைய செயல்பாடுகள், தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளுடைய பலன்களை அவர்கள் எதிர்பார்த்து செய்தாலும் அதை நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. வி ஷுட் நெவர் இன்டரப்ட். ஆனால் நல்ல படித்த மனிதன் வந்து அவனை வந்து செயல்பட வைக்கணும். ஷுட் நாட் செயல்படாதே, இவ்வாறு செயல்படாதே என்று நம்ம சொல்லக்கூடாது. ரேதர் தென் அவங்க அவ்வாறு செயல்படும் பொழுது நீ இவ்வாறு செயல்படு அப்படின்னு அவங்களை வந்து மடைமாற்றி இந்த வழியில் செயல்படும் பொழுது உனக்கு நன்மைகள் வரும் அப்படிங்கறத வந்து அவனுக்கு எடுத்துரைத்து நாம வந்து அந்த அத்தகைய மார்க்கத்தில் நாம் அவனை வழி நடத்தினால் அவனும் வந்து கடவுள் உணர்வில் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேற்றம் அடைவான். அததான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து பகவான் வந்து எடுத்துரைத்திருக்கிறார். பிரகிருதே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசஹ அஹங்கார விமூடாத்மா கர்த்தாஹமிதி மன்யதே. அழகான வருகிறது, இல்லையா? அகங்கார விமூடாத்மா. நம்ம அகங்காரத்தோடு இருக்கக்கூடிய, அகங்காரத்தால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கையின் குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான். உண்மையிலே நாம இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த 3 குணங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கயிர்கள், பப்பெட் ஷோ தான் நம்ம எல்லாருமே, இல்லையா? ஒரு பொம்மலாட்டம் மாதிரிதான் நம்ம பொம்மைகள் மாதிரி இந்த 3 குணம் என்னும் கயிற்றால நம்ம வந்து நம்மள எல்லாம் ஆட்டின் இருக்கு அந்த 3 குணங்கள், இல்லையா? ஆத்மா வந்து மயங்குகின்றது. ஆத்மா வந்து ஒரு செயலை செய்யணும் உள்ளது நமக்கு வந்து இந்த புத்திக்கு வந்து அறிவுரை கூறுகின்றது. அதற்கேற்றவாறு மனசு புத்தி எல்லாம் செயல்பட ஆரம்பிக்கின்றது, இல்லையா? ஆத்மா எப்பவுமே சைலண்டா உட்கார்ந்து இருக்கான். ஆனா அவன் செயல்படுவது கிடையாது. ஆனா ஒன்லி ஈ வில் இன்வோக், இது செயல்படு அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய அந்த உள்ளுக்குள்ள இருந்து சொல்லக்கூடியது ஆத்மாதான். பௌதீக இயற்கையின் குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான். இந்த 3 குணங்களுக்கு ஏற்றவாறு தான் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆத்மா ஒன்றும் செய்வது கிடையாது என்பதை நமக்கு அந்த உணர்வே நமக்கு தெரியறது கிடையாது, இல்லையா? அகங்காரத்தினால் தான் நாம் இப்படி நம்மளுடைய செயல்பாடுகளில் நாம மயங்கிய நிலையில் தான் நாம செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த சிருஷ்டியினுடைய 3 குணங்களில். எஸ், நெக்ஸ்ட் 36. அர்ஜுன உவாச்ச அத கேன பிரயுக்தோயம் பாபம் சரதி பூருஷக அனிச்சன்னபி வாஷ்ணேய பலாதிவ நியோஜிதக. எஸ், அர்ஜுனன் சொல்கின்றான், அதாவது விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல் ஒருவன் பாவ காரியங்கள் செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான், இல்லையா? இது லாஸ்ட் பார்ட் இதுல. சோ இங்க பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல என்வி என்றால் பொறாமையினுடைய த ஹையஸ்ட் லெவல். அதாவது என்கிட்ட மட்டும்தான் எல்லாமே இருக்கணும், வேற யார்கிட்டயுமே எதுவுமே இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு நேச்சர்.
அதுக்கப்புறம் கிரீட் இல்லையா, அதாவது ஆசை, மோகம் அதாவது லஸ்ட், அறியாமை, அப்புறம் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் போலியான ஒரு கௌரவம், அப்புறம் ஆங்கர் கோபம், பிரைடு தற்பெருமை, நமக்கு அட்டாச்மெண்ட் அதாவது இந்த பௌதீகத்திலிருந்து நமக்கு பௌதீகத்தின் மேல் இருக்கக்கூடிய ஈடுபாடு. ஸோ இத்தனையுமே நம்மளை வந்து பந்தப்படுத்துகின்றது. இந்த மாதிரியான ஒரு இயற்கை நமக்கு இருந்தால் கண்டிப்பாக நாம வந்து இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் பிறவி எடுப்போம். நாம வந்து எத்தகைய பிறவி எடுப்போம் என்பது இப்ப நாம செய்யக்கூடிய கர்ம விளைவுகளுக்கு ஏற்றமாறு நமக்கு கிடைக்க பெறுவோம். இது நமக்கு நன்னா தெரிஞ்சுக்கணும். சோ விருப்பம் இல்லாவிட்டாலும் இந்த இந்த மாதிரியான காரணங்களால் தான் நம்ம வந்து ஒரு செயலை காமம், இது எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னாக்கா காமம், மோகம் என்று நம்ம சொல்லலாம். சோ அதனாலதான் நம்ம ஒரு செயலை வந்து பாவ செயலை தூண்டுவதற்கு அது நமக்கு வழிவகுக்கின்றது. எஸ் 37 வாசிங்க மாதாஜி. श्री भगवानुवाच काम एष क्रोध एष रजो गुण समुद्भवः महाशनो महापाप्मा विद्येनमिह வைரிணம். எஸ், காமமே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது லஸ்ட் இல்லையா, ரஜோகுணத்தில் தான் உற்பத்தி ஆகின்றது. பேராசை என்பது எந்த குணத்துல இருக்கு? ரஜோகுணத்தில் தான். எதையுமே வந்து ஆக்டிவா செய்யணும் இல்லையா, ஃபேஷன், மோட் ஆஃப் ஃபேஷன். பின்னர் கோபமாக உருவெடுக்கும், இது உலகின் எல்லாவற்றை அழிக்கும் பாவகரமான எதிரியாகும் அப்படின்னு அர்ஜுனான்னு சொல்லிட்டு பகவான் இங்க விளக்கம் கொடுக்கின்றார். ரஜோகுணத்துல பேராசையினுடைய உந்துதலால நாம செயல்படும் பொழுது அந்த செயல் நடைபெறாத பொழுது நமக்கேற்றவாறு அந்த அவுட்கம் வரலன்னா ஆப்வியஸ்லி அது என்ன ஆகுனாக்கா கோபமாக மாறுகின்றது. ஒருவருக்கு கோபம் வந்தா அந்த சூழ்நிலையை வந்து அவர் வந்து அதாவது நல்லா இருந்த சூழ்நிலையை கூட அவர் வந்து அதாவது நல்ல அந்த சுச்சுவேஷனே வந்து அவர் வந்து கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து மாற்றி விடுவார் இல்லையா. இவ்வுலகின் எல்லாவற்றையுமே அழிக்கும் பாவகரமான எதிரியாகி விடுகின்றது அந்த ரஜோகுணத்தில் உற்பத்தியாகும் அந்த காமம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல விளக்கப்பட்டு 38 வாசிங்க மாதாஜி. சோ காமத்தினுடைய 3 நிலைகளை பற்றி இங்க நம்ம பார்க்க போறோம். எஸ். தூமே நாவ்ரியதே வன்ஹிர் யதா தர்ஷோ மலேன ச யதோல்பேனாவ்ருதோ கர்ப்பஸ் ததா தேனேதமாவ்ருதம். சோ காமத்தினுடைய 3 நிலைகள், அதாவது ஆசையினுடைய லெவல் கொஞ்சம் அதுக்கப்புறம் மேல மிடில், அதுக்கப்புறம் ஹையஸ்ட். சோ ஒன்னு அதாவது லோ லெவல்ல இருக்கிறது வந்து எதற்கு ஒப்பிட்டு இருக்கிறார்கள்னா, ஒரு நெருப்பு எரிஞ்சுட்டே இருக்குன்னா மேல் பாகத்துல கொஞ்சம் புகை மண்டலம் இருக்கும் இல்லையா, அது வந்து வெரி அக்செப்டட் லெவல். த ஃபயர் இஸ் கவர்ட் பை த ஸ்மோக் இல்லையா. எவ்வாறு நெருப்பு புகையாலும், கண்ணாடி வந்து தூசியாலும், கரு வந்து கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளது, அவ்வாறே காமத்தில் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாழிகள் மறைக்கப்பட்டுள்ளனர். அதாவது மாயையில் அவர்கள் சிக்கிக் கொண்டுள்ளனர் என்று அர்த்தம். சோ நம்ம வந்து பாவ செயல் தூண்டுவதற்கு இந்த காமம்தான் காரணம். ஒருவர் வந்து இந்த நெருப்பு புகையில இருக்கும் பொழுது கொஞ்சமான பாவத்தை செய்கின்றோம். அதற்கு மேல இருக்கிறது வந்து கண்ணாடி தூசி, கண்ணாடியில வந்து நம்ம இந்த மாதிரி தூசி படிந்த கண்ணாடியில நம்மளால பிம்பத்தை காண முடியுமா? பார்க்க முடியாது. அது நெக்ஸ்ட் லெவல், மிடில் லெவல். இது வந்து மனிதர்களுடைய பாவங்களுக்கு வந்து நிலையை வந்து ஒப்பிடுகின்றது. இது மிருகங்கள் லெவலுக்கு இது வந்து நெக்ஸ்ட் ஜென்மம் என்பதே உங்களுக்கு மிருக ஜென்மம் தான். அடுத்து வந்து ஒரு தாயினுடைய கரு பையில வந்து இருக்கக்கூடிய குழந்தை வெளி உலகமே தெரியாது இல்லையா, ஃபுல் அறியாமை. அப்படிப்பட்டவர் அந்த மாதிரியான நிலையில் இருக்கக்கூடிய பாவ விளைவுகள் காமம் இருந்தால் அதனுடைய விளைவுகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மரம் செடி கொடி இல்லையா, அசையாமல் ஒரே இடத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு வந்து அவர்கள் வந்து தள்ளப்படுகிறார்கள். சோ இந்த அளவுக்கு நம்ம மோகம் இருந்தா இந்த மாதிரி நிலையை நாம் அடைவோம் என்பதை நாம புரிந்து கொள்ளணும். மனிதன் எவ்வாறு ஆசைப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய ஆசையை வச்சுக்கணும். மிருகத்தன்மையாகவோ இல்லை நம்மளால் அளவிட முடியாத ஆசையோ நமக்கு என்னைக்குமே இருக்கக்கூடாது. அது நமக்கு என்னைக்குமே நன்மைகள் கிடையாது. இதுதான் காமத்தினுடைய 3 நிலைகள். சோ இவ்வாறு இருக்கக்கூடிய இந்த நிலைகள் இந்த மாதிரியான நிலையில இருக்கக்கூடிய காமத்தை நாம செயல்படுத்தும் பொழுது அதனால விளையக்கூடிய அவுட்கம் எல்லாமே நமக்கு இந்த மாதிரி பாதக நிலையில வந்து நிறைவடையும். சோ இந்த கண்ணாடி தூசி படிஞ்சிருக்கும் போது நமக்கு கிளாரிட்டி கிடையாது, எதுவுமே நம்மளால பார்க்க முடியாது. கண்ணாடி இருந்தும் அது உபயோகமற்ற நிலை இல்லையா. அதே மாதிரி தாயின் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையும் வந்து வெளி உலகமே காணாது தவிக்கின்றது இல்லையா. இந்த ஒரு வீடியோ இருக்கு, அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் குழந்தை தாயின் கருவில் இருக்கும் பொழுது எவ்வளவு சங்கடத்தை ஏற்படுத்துகின்றது அந்த குழந்தைக்கு என்பதை வந்து நம்ம வந்து அந்த வீடியோல பார்க்கலாம். பர்த் அண்ட் டெத் வீடியோ.
சோ பாகவதத்துல வந்து தேர்ட் காண்டோல வந்து சாங்கிய யோகத்தை பற்றி கபிலமுனி எடுத்துரைப்பார் தன்னுடைய தாய்க்கு. அந்த விளக்கம் தான் கரு வந்து ஃபர்ஸ்ட் டே அந்த கருவுல இருந்து டெலிவரி ஆகுற வரைக்குமே இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு பதத்தையும் நாம வந்து வாசிக்கும் பொழுது இவ்வளவு சிரமங்கள் பட்டுதான் ஒரு குழந்தை வந்து வெளியே வர்றதா அப்படிங்கறது வந்து நமக்கு புரிய வரும். சோ தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுது அதுக்கு அதாவது எத்தனையோ ஜென்மங்கள் வந்து அதுக்கு நினைவு வரும். அப்போ வந்து பகவான் கிட்ட அது வேண்டும், எனக்கு இந்த பிறவியே வேண்டான்ட்டு. ஏன்னா அவ்வளவு நாம கூட ரொம்ப பெரிய சங்கடத்துல அதாவது விழுந்துட்டோம்னா அந்த சமயத்துல நம்ம யாரை தேடுறோம்? நம்ம சொந்த பந்தங்களோட தேடுறது இல்ல, எல்லாம் வல்ல இறைவனை தான் நம்ம தேடுகிறோம். பகவான் தான் காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இக்கட்ல இருந்து அவர் தான் நம்மளை எடுத்துட்டு வரணும். ஏன்னா ரட்சிக்க கூடியவர் அவர்தான் என்பதே நமக்கு நல்லா தெரியும். S38 இப்பதான் பார்த்தோம் நினைக்கிறேன். S38 முடிஞ்சது. திருங்க மாதாஜி 39 வாசிங்க மாதாஜி. 39 आवृतं ज्ञानमेतेन ज्ञानिनो नित्यवैरिणा कामरूपेण कौन्तेय दुष्पूरेणानलेन च. சோ இவ்வாறாக அறிவுடைய ஜீவனின் தூய உணர்வு என்றும் திருப்தி அடையாததும் இல்லையா, நமக்கு வந்து திருப்தி கொள்றது சாட்டிஸ்பாக்சன் நெருப்பு போன்று எரிவதும் ஆன காமத்தின் உருவினால் ஆன அவனது நித்திய எதிரிகளால் மறைக்கப்படுகின்றான் இல்லையா. அவனுடைய உண்மை ரூபமே வெளியே வரதே கிடையாது. அவனுக்கு இருக்கக்கூடியது எல்லாமே இந்த அவனுடைய சுபாவத்தினுடைய வெளிப்பாடுகள் இல்லையா. அவனுக்கு தூய உணர்வு ஜீவன் வந்து ஆத்மா வந்து ரியலி அது வந்து பியூரிஃபைடு தான், அதாவது நித்தியமானவன் அவன். ஆனா அவன் எதுவுமே இந்த பலன்களுக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் இந்த சூக்ஷ்ம உடல் மற்றும் இந்த ஸ்தூல உடல் இரண்டும் இணைந்து செய்யக்கூடிய செயல்பாடுகளால் அந்த கர்மங்களுடைய அவுட்கம் தான் அந்த ஆத்மா வந்து இந்த உடலை விட்டு சென்ற பிறகு அது வந்து அதை அடைகின்றது. அங்கே பனிஷ்மெண்டோ அதாவது சொர்க்கமோ நரகமோ எதுல போனாலும் அதற்கான பலன்களை அதுதான் வந்து அனுபவிக்கின்றது. என்றும் திருப்தி அடையாதது இல்லையா. இந்த காமம் என்பது என்றுமே திருப்தி அடையாது, நெருப்பு போன்று எரிவது இல்லையா. அதாவது அக்னி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூங்கிலோட உராசம் பொழுது கண்டிப்பா அந்த காட்டையே வந்து காட்டு தீ பற்றி கொள்கிறது. அது போன்றுதான் காமமும். அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் நம்ம வந்து இல்லையா. ஆசைகளை நம்மளால கட்டுப்படுத்த முடிந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து நல் மார்க்கம் என்பது உண்டு. ஆனா அளப்பறியாத ஆசை கொண்டால் நமக்கு வந்து பாவத்தினுடைய இதுக்குதான் நம்ம தள்ளப்படுவோம். நித்திய எதிரிகள் வந்து இங்கே காமம் தான். அதற்கேற்றவாறு மனதும் செயல்படுகின்றது, புலனும் செயல்படுகின்றது, புத்தியும் செயல்படுகின்றது. S41 வாசிங்க மாதாஜி. தஸ்மாத் த்வமிந்திரியாண் யாதௌ நியம்ய பரதர்ஷப பாப்மானம் பிரஜஹிகேனம் ஞான விஞ்ஞான நாசனம். எஸ், அதாவது புலன்களை ஒழுங்குபடுத்துவதால் பாவத்தின் பெரும் சின்னமான இந்த காமத்தை ஆரம்பத்திலே நம்ம அடக்கிவிட வேண்டும் இல்லையா. ஞானத்தை தன் உணர்வை அழிக்கும் இந்த எதிரியை அறவே ஒழித்து விடுவாயாக அப்படின்னு சொல்றார். அதாவது இப்போ அர்ஜுனருக்கு வந்து என்னன்னாக்கா இந்த போரை எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனசு இல்ல அவருக்கு. அந்த கர்ம சந்நியாசத்திற்கு போயிடணும்னு நினைக்கிறாரு, இங்க இந்த பாவத்திலிருந்து வெளியேறணும்னு நினைக்கிறார். ஆனா அவர் போரை தவிர்த்தால் அவருடைய கடமையை அவர் தவிர்த்தால் அதனால வரக்கூடிய பாவங்கள் எல்லாம் அவரை தான் வந்து சேரும் அப்படிங்கிறார். ஏன்னா புலன்கள் என்ன சொல்கின்றதோ அதற்கேற்றவாறு நாம் செயல்படும் பொழுது அது நமக்கு வந்து நன்மை வந்து வழங்காது. மனசை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பக்குவ நிலை நாம வந்து எடுத்துட்டு வரணும். புலன்களை ஒழுங்குபடுத்துவது மிக மிக முக்கியம். எவ்வாறு? சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம் இல்லையா. அதாவது நம்ம பக்தியில நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக இதெல்லாம் தானாகவே அதாவது அதாவது திடமான ஒரு நிலைக்கு வந்து சேருகின்றது. இந்த காமத்தை வந்து ஆரம்பத்திலே பேராசையை வந்து நம்ம வந்து ஆரம்பத்திலே வந்து அழித்து விட வேண்டும். அது ஞானத்தையும் தன் உணர்வையும் அழிக்கும் இல்லையா. ஒருவருடைய ஞானத்தையும் அது அழித்து விடும். தன்னுணர்வு பாதையில் அவர்களால் வந்து முன்னேற்றம் அடையவே முடியாது. அதனால அது மிகப்பெரிய எதிரி இந்த காமம். அதை அழித்து விட வேண்டும், நீ அழிப்பாயாக அப்படிங்கிறது தான் வந்து பகவான் வந்து அவருக்கு வந்து எடுத்துரைக்கின்றார். சோ இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா பாடிலி பிளாட்ஃபார்ம், அதாவது உடல் ஸ்தூலம் இல்லையா. சோ உடல் என்பது இந்த அதாவது இங்க நெக்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து அழகாக சொல்லப்படுகிறது. இந்த 42 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி, அதுக்கப்புறம் அந்த பிக்சரை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். இந்திரியாணி பராண்யாஹு இந்திரியேப்ய பரம் மனஹ மனசஸ்து பரா புத்தி யோ புத்தே பரதஸ்து சஹ. அழகான விளக்கம். இந்த உடல் என்பது ஜடம் இல்லையா.
இது ஜடம் என்பது இந்த உடல் என்பது அதாவது ஸ்தூல உடலை வந்து நம்ம ஜடம் மேட்டர்ன்னு தான் சொல்லுவோம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மாதான் வந்து நித்தியமானவன். அவன் வந்து சூக்ஷ்ம ரூபம் இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம ரூபத்தை மறைத்து கொண்டு அதுக்குள்ள இருக்கக்கூடியவன் தான் இந்த ஜீவன் இல்லையா? செயலாற்றக்கூடிய புலன்கள், இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே இந்த ஸ்தூல உடலை விட வந்து உயர்ந்தவை. அதே மாதிரி இந்த புலன்களை விட வந்து மனசு வந்து உயர்ந்தவன் ஆகின்றான். இந்த மனதை விட வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி வந்து உயர்ந்தவன் ஆகின்றான். ஆனால் இந்த புத்தியை விட ஆன்மாவோ வந்து உயர்ந்தவன் ஆகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ஹையஸ்டா இருக்கிறது வந்து யாருன்னாக்கா ஆத்மா. அதுக்கு கீழே தான் புத்தி, அதுக்கு கீழே தான் மனசு, அதுக்கு கீழே தான் இந்த புலன்கள், அதுக்கப்புறம் தான் இந்த உடல். சோ செயலாற்றக்கூடிய புலன்களை விட இந்த உடல், அதாவது ஜட பொருள் வந்து உயர்ந்தது அல்ல. சோ ஜட பொருளை விட உயர்ந்தது இந்த புலன்கள், புலன்களை விட உயர்ந்தது வந்து மனசு, மனசை விட உயர்ந்தது வந்து இந்த புத்தி, அதே புத்தியை விட உயர்ந்தவன் வந்து ஆத்மா என்றதை வந்து நாம இங்க இந்த பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன்ல பார்க்க போறோம் இல்லையா? சோ உடல் தலம் இது, அதுக்கப்புறம் வந்து புலன்களின் தலம் இது, அதுக்கப்புறம் இது மனது தலம், அதுக்கப்புறம் இது இன்டெலெக்ட்னாக்க புத்தி இருக்கக்கூடிய அறிவு ஸ்தலம். இது வந்து ஆத்மா என்பது ஸ்பிரிச்சுவல் என்டைட்டி இல்லையா? அதனால வந்து இது வந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம், ஆன்மீக தலம் என்று சொல்லப்படுகின்றது. சோ இது டாப் மோஸ்ட் வந்து ஆன்மீக தலம், கீழே வந்து உடல் ரீதியாக இருப்பது வந்து லோயஸ்ட் லெவல். சோ இங்க ஒரு பிக்சர் இருக்கு. இந்த பிக்சர் வந்து எதை குறிக்கின்றது என்றால் கதா உபனிஷத்ல வந்து இருக்கக்கூடிய பிக்சர் தான் இது. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் எல்லாம் குதிரைகள் இல்லையா? கண், காது, அதுக்கப்புறம் வந்து அதாவது நாசி, அதுக்கப்புறம் வந்து கை, அதுக்கப்புறம் நாக்கு, இது எல்லாமே புலன்கள். இந்த புலன்கள் எல்லாமே கடிவாளம் வந்து மனசுதான் கடிவாளம். இந்த கடிவாளம் வந்து மனம் என்னும் கடிவாளத்தை யார் புடிச்சுட்டு இருக்கிறதுனாக்கா அறிவு தான் புடிச்சுட்டு இருக்கு. ஆனா இந்த அறிவை வந்து இயக்குபவன் யார் என்றால் ஆன்மா. சோ ஆன்மா சொல்றார் அவ்வளவுதான். ஆனா அந்த அறிவு வந்து செயல்படுத்தி இந்த மனசை அதுக்குள்ள வந்து லயித்து அதனுடைய புலன்களை உபயோகப்படுத்தி தன்னுடைய காரியங்களை வந்து செயலாற்றுகின்றது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நாம கூட ஒரு கார்ல ஏறுறோம். கார்ல ஏறும் பொழுது இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? சோ இன்ஜின் ஸ்டார்ட் பண்றது இந்த கைகள், இந்த புலன்களை உபயோகப்படுத்தி நாம செயல்படுகின்றோம். ஆனா அதுக்கு இன்டெலெக்ட் எங்க இருந்து வருது? இந்த எங்க போனோம் டெஸ்டினேஷன் அப்படின்னு அந்த மனசுக்குள்ள வந்து உள்ளிருந்து சொல்லக்கூடியது யாரு? வந்து ஆத்மா. ஆத்மா வந்து புத்தியை வந்து இமீடியட்டா வந்து அந்த ஆக்ஷனுக்கு எடுத்துட்டு வந்துரும். மனசு அதுக்கேற்றவாறு அதோட செயல்பட ஆரம்பிக்கும், புலன்களும் செயல்படும். ஆனா அவன் வந்து உட்கார்ந்த பிறகு எங்கே போகணும், இந்த டெஸ்டினேஷன் எந்த பாதையில போறான்றதெல்லாம் ஆத்மா எதுவுமே நிர்ணயிக்கிறது கிடையாது. இந்த புலன், மனசு, இந்த புத்தி தான் நாம எந்த மார்க்கத்தில் செல்கின்றோம் என்பதை வந்து நிர்ணயிக்கின்றது. சோ இது வந்து கதா உபனிஷத்துல வந்து இருந்த பிக்சர் தான் இது. சோ இங்க வந்து நாம பார்க்கிறது. இதோட இன்னைக்கான இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. சோ எஸ், புஷ்பம் மாதாஜி வந்திருக்காங்களா? சாரி அவங்களுக்கு நான் மாதாஜி ஆல்டர்னேட் முடிச்சு விடுறேன். முடிச்சிருங்க. மாதாஜி ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே கர்மயோகோ நாம திருத்தீயோ அத்தியாயः சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் புஷ்பம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் ஒரு முறை ஹரே கிருஷ்ணா சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கலாம். சோ இங்க ஒரு நல்ல உள்ளம் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. சோ அவங்கள பத்தி சொல்லுவாங்க. எஸ் மாதாஜி, நீங்க யூ ஆர் வெல்கம் ஹியர் ஃபார் த செஷன். புஷ்ப மாதாஜி. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. வணக்கம் மாதாஜி. வணக்கம் வந்தனம். வணக்கம் மாதாஜி. வணக்கம் மாதாஜி. வணக்கம் மாதாஜி. ஹரே நீங்க கிருஷ்ணா. எந்த பேட்ச்ல சேர்ந்தீங்க, உங்களுக்கு என்ன ஓகே வாட் யூ ஹேவ் எக்ஸ்பீரியன்ஸ்ட் அப்படிங்கறத வந்து நீங்க சொல்லலாம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து எனக்கு 78 வயசு ஆகுது. நான் ஒரு ஸ்கூல்ல ஹெச்எம்மா இருந்து ரிட்டையர்டு.
இந்த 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 காலம் வந்து எனக்கு சந்நியாச காலம். இந்த காலத்துல வயோதிகத்தினாலையும் உடல் உபாதைகள்னாலும் இந்த கொரோனா பீரியட்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த காலத்துல எனக்கு மேங்களூர் இஸ்கான் பிரபுஜி சுவாமிஜி நாமதாசர் அவர்களுடைய ஒரு கருணையினால் இந்த ஆன்லைன் வகுப்பு வந்து நடத்தப்படுகிறது என்ற ஒரு மெசேஜ் பார்த்து நான் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஆன்லைன் வகுப்புல சேர்ந்து அதனால என்ன பலன் அடைஞ்சேன், என்ன இன்பம் பெற்றேங்கிறத பெற்ற இன்பத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் இங்க வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மாதாஜி அவர்கள் மாதிரி நிறைய மாதாஜிமார்களும் பிரபுஜிமார்களும் வந்து இந்த பெங்களூர் இஸ்கானுக்காக வாலண்டியரா நிறைய இது சர்வீஸ் பண்ணி நமக்கு பகவத்கீதை பாகவதம் எல்லா நம்மளுடைய சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் அந்த தர்மத்தை பற்றி விளக்க மனமுவந்து வந்திருக்காங்க. அவர்களால் நாங்கள் நன்மை அடைஞ்சிட்டு இருக்கோம். ஆக நான் என்னுடைய அனுபவத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல விரும்புகிறேன். இந்த வகுப்புக்கு முன்னாடி நான் வந்து இங்க வர்றதுக்கு முந்தி நான் என்னுடைய பணிக்காலத்திலேயே நான் நிறைய ஒரு பகவத்கீதையினுடைய உபன்யாசம் அதை பற்றிய ஒரு ஆன்மீக ஒரு பிரசங்கங்கள் ராமகிருஷ்ணா மிஷன் சுவாமிஜிகள் மூலமாக கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் பற்றிய ஒரு பிரசங்கங்களை கேட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து நம்மளுடைய ஒரு ஞானத்தை பற்றியும் கேட்டிருக்கேன். ஆனா பகவத்கீதை புக்கு 35 வருடங்களுக்கு முன்பாகவே வாங்கி வச்சுட்டேன். ஆனா அதை திறந்து படிக்கக்கூடிய ஒரு ஆர்வம் வந்து எனக்கு வரல, டைமும் இல்லைன்னு வச்சுக்கல, படிக்கல. ஆனா இந்த வயசுல 78ல உடல் உபாதைகளுக்கு இடையில வந்து இந்த வகுப்புக்கு வந்த பிறகு நம்மளுடைய மாதாஜி தரணீஸ்வரி அவர்களுடைய ஒரு கருணையால் நடத்தப்பட்ட இந்த வகுப்புல சேர்ந்து அவங்க நடத்திய இந்த கோர்ஸ், இந்த பிரசங்கம், இந்த உபன்யாசத்தை, அத உபன்யாசம் சொல்ல மாட்டேன், இந்த ஆன்மீக வகுப்புல கலந்து கொண்டு நான் வந்து அவங்களால ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு. அவங்கள அதை இன்னும் ஆழமா படிக்கணும், பகவத்கீதை புக்கை நம்ம திருப்தியா படிக்கணும், உள்ள போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தினவங்களே நம்முடைய மாதாஜி தர்மேஸ்வரி அவர்களும் ராதிகா மாதாஜி சுவாமிஜி அவர்கள் தான். அதனால இந்த வகுப்புல இருந்து எனக்கு கிடைக்காத பல கேள்விகளுக்கு விடை கிடைக்கல, அதெல்லாம் இதுல தெரிஞ்சுட்டேன். நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய ஒரு ஆன்மீக விஞ்ஞானமாக இருக்கிறது இந்த பகவத்கீதை. எல்லா வேதங்கள், உபநிடதங்கள் எல்லாருடைய சரத்துக்களும் கலந்த ஒரு பாலாக இதை தேன் போன்ற ஒரு அமிர்தமாக நமக்கு கொடுத்திருக்காரு பகவான். இது பகவான் போர்க்களத்துல அர்ஜுனனுக்கு உபதேசிச்சிருக்காருங்கிறது தான் கதை. ஆனா இது அர்ஜுனனுக்கு மட்டுமில்ல, நமக்கு தான் சொல்றாரு. நமக்கு என்னென்ன இந்த சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை கொள்கை என்னங்கிறது மட்டும் இல்லாம இந்த வாழ்க்கை, இது ஒரு வாழ்க்கை விஞ்ஞானம், ஆர்ட் ஆஃப் லிவிங், எப்படி நம்ம வாழணும். அதாவது எனக்கு வள்ளுவருடைய ஒரு குறள் ஞாபகம் வருது, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான் அப்படிங்கிற ஒரு குறள். வையத்துள் வாழ்வாங்க எப்படி வாழ்றது, வானுரையும் தெய்வம் எங்கே இருக்கு, எப்படி போறது அப்படிங்கிற ஒரு ஆன்மீக, ஒரு பௌதீக ஆன்மீக விஞ்ஞானமாக நமக்கு இந்த பகவத்கீதை இருக்கு. இந்த பகவத்கீதையை நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம பக்தி செய்யறோம், எல்லா தர்மங்களையும் அதர்மங்களையும் பாவங்களையும் புண்ணியங்களையும் நம்ம பெற்றோர்களும் பெரியவங்களும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. மகாபாரதம், ராமாயணம் எல்லாம் படிச்சிருக்கோம். ஆனா இந்த பகவத்கீதையை படிக்கிறதுக்கு நம்ம நம்ம வீட்டுல ரொம்ப பெரும்பாலான வீடுகள்ல, எல்லாரும் சொல்ல மாட்டேன், ஏன்னா பகவத்கீதை படிச்சா சன்னியாசியா போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு தவறான எண்ணத்தினால அதை ரொம்ப என்கரேஜ் பண்றது இல்லை. ஏன்னா நம்முடைய இந்து மதத்துல, சனாதன தர்மத்துல எதுக்கு கம்பல்ஷன் கிடையாது, சுதந்திரம் ரொம்ப. நமக்கு கோயிலுக்கு போறது கூட நமக்கு சுதந்திரம். நமக்கு யாராவது கேட்டா எல்லாருக்கும் பகவத்கீதை தான் எங்களுடைய வேத நூல்னு சொல்ல கூட தெரியல அந்த காலத்துல, எனக்கு கூட தெரியல அந்த காலத்துல. ஆக அது மாதிரி இப்ப மற்ற மதங்கள்ல அவங்க புனித நூல் என்னன்னா உடனே சொல்றாங்க, நம்ம உடனே சொல்ல முடியாத நிலையில இருக்கோம். ஏன்னா அதை பற்றிய ஒரு புரிதலை நம்ம கிட்ட ரொம்ப இல்லை. பெரியவங்க எல்லாம் நல்லதான் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த ஒரு அடிப்படை தத்துவத்தை வச்சு நம்ம பக்தியெல்லாம் பண்ணோம், கோயில்களுக்கு போனோம், எல்லா அர்ச்சனை எல்லாமே பண்ணோம்.
ஆனா அந்த அடிப்படை தத்துவம், அதாவது டிவோஷன் விதவுட் பிலாசபி அப்படின்னு சொல்லுவாங்க, மாதாஜி தான் சொல்லுவாங்க. அதன்படி நம்ம பக்தி பண்ணோம் கோயில்களுக்கு போய், அடிப்படை தத்துவத்தை புரிந்து கொள்ள. ஆக வையத்துள் வாழ்வாங்க எப்படி வாழ்றது? மாதாஜி இப்ப 3 அத்தியாயம் நடத்திட்டாங்க. அதுலயே நமக்கு தெரிஞ்சிருச்சு எப்படின்ட்டு. ஆத்மானா என்ன, பரமாத்மானா என்ன, நம்ம எங்க இருந்து வந்தோம், அந்த ஆத்மாவுக்கு அழிவில்லை, இந்த உடம்பு வந்து அழியக்கூடியது, ஆத்மாவுக்கு அழிவில்லை அப்படிங்கறதெல்லாம் படிச்சோம். அடுத்து 2வது அத்தியாயத்துல சாங்கிய தத்துவம் எல்லாம் சொன்னாங்க. கர்ம யோகத்திலையும் எப்படி நம்ம கடமையை செய்யணும், கடமையை நம்ம அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை மனம், புத்தி, ஆத்மாவை பயன்படுத்தி எப்படி கடமை பகவானுக்காக செய்யணும், எந்த எதிர்பார்ப்பு இல்லாம ஈடுபாட்டோட மன உறுதியோட எப்படி கடமை செய்யணுங்கிறத அழகா போதிக்கிறாங்க. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி செஞ்சு பகவான் நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு, அதை பயன்படுத்தி எல்லா செல்வங்களையும் இருக்கு. நம்ம செய்ய கடமையை செஞ்சு அதனால கிடைக்கக்கூடிய விளைவுகளை பகவானுக்கே அர்ப்பணிக்கணும். அதான் நம்ம ஒரு தானியம் விளைவிக்கிறோமா, அதை வந்து அதை பிரசாதமா ஆக்கி பகவானுக்கு படிச்சு நம்ம சாப்பிடணும். அதான் அண்ணாந்து பகவதி அந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம படிச்சிருக்கோம். ஆக நம்ம செய்யக்கூடிய கடமையினுடைய பலன்களை வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சு நம்ம செஞ்சோம்னா அதனால வரக்கூடிய பாவ விளைவுகள் நமக்கு வராது அப்படிங்கிறத ஒரு உண்மை. நம்ம இந்த பிறப்புல வந்து படக்கூடிய கஷ்டம், ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு பல நேரம் நினைச்சது உண்டு. அதுக்கு காரணம் நான் தான். நான் செஞ்ச நல்ல தீய ஒரு செயல்களினுடைய விளைவுகளை நான் இந்த பிறவியில அனுபவிக்கிறேன். அனுபவிச்சுட்டு முடிச்சு பகவானை நினைச்சு பக்தி தொண்டு செஞ்சா அவனுடைய நாட்டுக்கு போவேன். இல்ல இப்பவும் வந்து நான் பாவம் தான் செய்வேன் அப்படின்னு செஞ்ச அந்த பாவ விளைவுகளை அனுபவிக்க மறுபடி பிறந்துதான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உண்மை. அவங்க நல்லா இருக்காங்க, நம்ம நல்லா இல்லையேன்னு பல நேரம் நம்ம நினைச்சது உண்டு. அதுக்கு காரணம் என்ன? அவங்க நல்லது செஞ்சாங்க அந்த முன் பிறவியில, அதை நல்லதை அனுபவிக்கிறாங்க. நம்ம இப்ப நல்லது செஞ்சா அடுத்த பிறவியில நமக்கு நல்லது வரும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து நம்ம ஏத்துக்கிறோம். ஆகையினால நல்ல வாழ்க்கை கெட்ட வாழ்க்கைன்னு கிடையவே கிடையாது. பகவான் சொல்றாரு, இன்பமோ துன்பமோ எல்லாம் வரும். துன்பம் வந்தாலும் நீ அப்பவும் வந்து மனந்தளராம என்னையே நினைச்சுக்கிட்டு நீ மேல முயற்சி செய்யறதுதான் உன்னுடைய கடமை. முயற்சி செஞ்சு நீ மேல வர்றதுக்கு பக்தி தொண்டு செய்யும் தான் சொல்றாரு. ஆக இந்த வாழ்க்கையில வந்து வையத்துள் வாழ்றதுன்னா நம்ம கடமையை ஒழுங்கா செஞ்சு நம்ம செய்யக்கூடிய செயலின் பலனை பகவானுக்கு அர்ப்பணிச்சு இருக்கிற வாழ்க்கையை நம்முடைய நம்ம கடமை, நம்ம குடும்ப கடமை, பெற்றோருக்கு, பிள்ளைகளுக்கு, உறவினர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் திருப்தியா செஞ்சு கிடைத்ததை கொண்டு திருப்தியாக அதை அக்செப்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி மன திருப்தியோடு வாழ்ந்தால்தான் வையத்துள் வாழ்வாங்க வாழ முடியும். கொடுத்ததை வச்சு திருப்தியா வாழணும். வாழ்ந்தால் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுவான். எங்க இருக்காரு தெய்வம்? வானத்துல இருக்காரு. எப்படி இருப்பாரு அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியல. அப்போ அதெல்லாம் இப்போ வந்து இந்த பகவத்கீதைக்கு வந்த பிறகு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பகவான் வந்து எல்லாரும் சொல்வாங்க, எங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் ஒரே குலம் ஒருவரே தேவன், எங்களுக்கெல்லாம் ஒரு தேவன் தான், இயேசுதான் அப்படிம்பாங்க. அப்போ வந்து எனக்கு அவங்களோட ஸ்ட்ராங்கா சொல்ல முடியல. இப்ப அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நமக்கு ஒன்றே தெய்வம் தான், பகவான் பரமபுருஷ பகவான் நாராயணர் கிருஷ்ணர் தான் ஒரே தெய்வம். அந்த கிருஷ்ணரனுடைய அவதாரங்களாக, குண அவதாரங்களாக, அம்சங்களாக இந்த பௌதிக உலகத்துல நமக்கு வந்து நம்மளுடைய நல்லது, நமக்கு நன்மை செய்வதற்காக பகவானால் அனுப்பப்பட்ட தெய்வங்கள் தான், அவதாரங்கள் தான் பிரம்மா, விஷ்ணு, சிவன், முருகா, நம்ம தேவிமார்கள், சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி, எல்லா தேவிமார்களும் இந்த கோயிலுக்கெல்லாம் போய் நம்ம வழிபாடுதான் செய்யறோம். நமக்கு நன்மை வரணும், செல்வம் கிடைக்கணும், அறிவு வரணும், எல்லா நன்மைகளையும் பெறணும், ஆயுள் ஆரோக்கியமா இருக்கணும் பிள்ளைங்க அப்படின்றலாம். ஆனா அதனுடைய தாற்பயம் நமக்கு தெரியாம நம்ம செஞ்சோம் இல்லையா? நம்ம யாரை வழிபட்டாலும் அது வந்து பகவானுக்கு தான் போய் சேரும். நமக்கும் ஒரே தேவன் தான், பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர். நாராயணர் வந்து எப்படி பிரைம் மினிஸ்டருடைய வேலைகளை கவனிக்கிறதுக்காக நிறைய மினிஸ்டர்ஸ் இருந்துதானே அவருடைய வேலைகள் எல்லாம் நாடு முழுவதும் செய்யறாரு. அது மாதிரி இந்த பௌதிக உலகத்துல நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் செய்யறதுக்காக அனுப்பப்பட்டவங்க தான் இந்த தெய்வங்கள் எல்லாரும். ஆக எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அது பகவானை தான் போய் அடையுது. பகவான் வந்து அவர்கள் மூலமாக நமக்கு நன்மை செய்யறாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். ஆக இந்த கடமையை வந்து நம்ம ஒழுங்காக செஞ்சா நிச்சயமாக
வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய பரமபுருஷ பகவானை போய் அடைவோம். எப்படி அடைவோம்? பக்தி தொண்டு செஞ்சு. அப்ப பக்தி தொண்டு செஞ்சுன்னா எப்படி பகவானை அடைய முடியும்? எங்க இருக்காருங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். வைகுண்டத்துல இருக்காருங்கிறது. அது இதுல நம்ம சண்முக கவசத்துல ஒரு பாடல், அண்டமாய் அவனியாய் அரியனாய் பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற ஈசன் அப்படின்னு சொல்லி முருகனை பற்றி பாடியிருக்காரு. அண்டம் ஆக அந்த பக்தி யோகத்துல அடுத்து நீங்க படிப்பீங்க. பக்தி யோகத்துல இந்த அண்ட சராசரங்களையும் பிரபஞ்சம் முழுவதையும் ஏற்படுத்தியவர் பகவான் கிருஷ்ணர் தான். அதாவது நாராயணர், விஷ்ணுவாக வந்து இந்த அண்ட சராசரங்களையும் படைத்து, இந்த ஜட உலகையும் படைத்து, 84 லட்சம் உயிரினங்களையும் படைத்து, நமக்கு வேண்டிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் கொண்ட எல்லா ஒரு வசதி வாய்ப்புகளையும் செஞ்சு கொடுத்து நம்மளை காத்து வரக்கூடியவர் அவர்தான். எல்லா இடத்துலயும் நீக்கமர நிறைந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப சூரியன், சந்திரன் எல்லாம் இருக்கு இல்லையா? மழை வருது, எல்லாமே நம்ம வந்து மழை வருண பகவான சூரிய பகவான வழிபடுறோம். சூரியனுக்கு இது பொங்கல் வச்சு படைக்கிறோம். இது எல்லாமே ஒரு பகவான் கொடுத்த ஒரு நமக்கு ஒரு என்னது ஒரு ஐஸ்வர்யங்கள், ஒரு ஒரு நன்மைகள். அதை வச்சு நம்ம வந்து வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு படிச்சிருக்காரு இந்த இதெல்லாம் இல்லையா? ஆகையினால இந்த உலகம் முழுவதும், அது பிரபஞ்சம் முழுவதையும் படைத்தவர் அவர்தான். காக்கிறவர் அவர்தான். அடுத்து வந்து ஒரு பிரளயம் வர்றப்ப அடிக்கிறவர் அவர்தான். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், எண்ணிலும் இருப்பாருங்கிற ஒரு பாடல் கூட இருக்கு. ஆக ஆத்மாவாக, பரமாத்மாவாக, ஆத்மாவோடு நம்ம மனசுல இருக்கக்கூடிய பரமாத்மாவாக இருக்கக்கூடியவரும் அந்த பரமபுருஷ பகவான் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன். பரமாத்மா நம்ம மனசாட்சின்னு தான் இது வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். அது வந்து பரமாத்மா. ஏன்னா அவரு நல்லது கெட்டதை சொல்லக்கூடியது மனசாட்சி படி நடக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆக அந்த பரமாத்மாவாக. அடுத்து எல்லா ஒளி பயமாக எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அருவ பிரம்மனாக இருப்பவர் அவர்தான். ஆக அதுக்கு மேல சத் சித் ஆனந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பரமபுருஷ பகவானோ அவர்தான் அப்படிங்கிற அதுக்குரிய ஒரு விளக்கமும் எனக்கு கிடைச்சது. அடுத்து பக்தி தொண்டு வந்து இப்படிப்பட்ட எல்லா கடமை எப்படி செய்யணும், பக்தி எப்படி செய்யணும், தியானம் எப்படி செய்யணும், யோகம் எப்படி பயிலணும் அப்படிங்கிறத பற்றி அழகா ஒவ்வொரு சாப்டரா முதல்ல கர்மயோகம் பற்றி, அப்புறம் பக்தி யோகம் பற்றி, அப்புறம் ஞான யோகம் பற்றி, அப்புறம் கடைசியில என்கிட்டயே சரணடைஞ்சிரு அப்படிங்கிறாரு அர்ஜுனனுக்கு. உன் கடமை செய்யறதா உன் வேலை, எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுரு, நான் பாத்துக்கிறேன், நீ எந்த பலனையும் எதிர்பார்க்காத, யாரை பற்றி நினைக்காத அப்படிம்பாரு. மனசை அடக்கிக்கோ, புத்தியையும் மனசையும் என்கிட்ட செலுத்துமாரு. எனக்கு மனசையே அடக்க முடியலைங்கிறப்போ, முடியலையா, எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு நீயே பகவானே சரணம் அடைஞ்சிடலாம். எப்பா சரணம்னு போவாங்க எப்படி. அது மாதிரி சரணம் அடைஞ்சிரு அப்படிம்பாரு. சரணம் அடைகிறதுனா என்ன? நீயே பாத்துக்கப்பா, எனக்கு நல்லதோ கெட்டதோ நான் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும், எல்லா செயல்களிலும், எல்லா நேரங்களிலும், எல்லா இடங்களிலும் பகவானே நீயே எனக்கு துணை, நீயே என்னைய வழிகாட்டு, என்னைய காப்பாத்து, என்னைய வழி நடத்து, எனக்கு பாதுகாப்பா இருந்து என்கிட்டயே சரணடைஞ்சிரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், கடமை பற்றி செய்யுங்கிறாரு. ஆக இத்தகைய ஒரு அறிவெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஞான நூல் இது வந்து பௌதீக ஆன்மீக விஞ்ஞானம்னா அது மிகையாகாது. இந்த பகவத்கீதைய நம்ம வீடுகள் தோறும் நம்ம சனாதன தர்மத்துல நம்மளை வற்புறுத்தி படிக்க வைக்கல. அதை இனிமேலாவது நம்ம மாதிரி படிச்சவங்க அதை நம்ம படிக்க வைக்கணும். ஸ்கூல்ஸ்ல வந்து நம்ம தமிழ்நாட்டுல என்ன செய்வாங்களோ உலகின் பல பாகங்கள்ல இது பாடநூல்லையும் சேர்த்திருக்காங்க. நம்ம இந்தியாவுல கூட உத்தரப்பிரதேச போன்ற இடங்களையும் சேர்த்திருக்கிறதாக சொல்றாங்க. ஆகையினால நம்மளுடைய எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். நான் ஒரு ஆசிரியராக இருந்ததுனால இந்த இதை வந்து நான் எல்லாரும் பணிவோடு கேட்டுக்கிறேன். நம்ம பகவத்கீதையினுடைய இம்பார்ட்டன்ஸ மாதாஜி மூலமாக அவங்க அழகா சொல்றாங்க. அது எனக்கு ஒரு தூண்டுகோல். விவேகானந்தர் சொல்வாரு, நமக்குள்ள அவ்வளவு ஆன்மீகம் இருக்கு, நம்ம தெய்வீக சக்தி நமக்குள்ள இருக்கு, அதை தட்டி எழுப்புறதுக்கு ஒரு தூண்டுகோல் தான் வேணும் பாரு. எனக்கெல்லாம் தூண்டுகோலாக இருந்தவங்க இந்த மேங்களூர் இஸ்கானை சேர்ந்த நம்ம மாதாஜி தர்ணீஸ்வரி ராதிகா மாதாஜி போன்ற மாதாஜிகளும் அதை நடத்தி வரக்கூடிய சுவாமிஜி அவர்களும் தான் சொல்வேன். ஆக அதை தட்டி எழுப்பியிருக்காங்க.
இனிமேதான் அதை நான் அபிவிருத்தி செய்யணும். இந்த 78 வயசுல உங்கள பலருக்கு வந்து ரொம்ப இளமையாக இருப்பீங்க. என் மாதிரி வயசுள்ளவங்க ஒரு சிலர் இருக்கலாம், ஒரு 2 பேரு. ஆக இந்த காலத்துலயோ இந்த வாழ்க்கையிலேயோ எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கக்கூடியது இந்த பக்தியின் மூலமாக இந்த ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பாக சைத்தன்ய மகாபிரபு. ஏன்னா இந்த கலியுகத்துக்கு உகந்தது வந்து நம்மளால தியானம் பல்லாண்டு காலம் வந்து அந்த காலத்துல விஸ்வாமித்திரர் பண்ணாரு, துருவன் பண்ணாங்க. அவ்வளவுல நான்லாம் தியானமும் பழகி இருக்கேன். அருவ பிரமனை தான் நான் மனசுக்குள்ள போய் அமைதியா உட்கார்ந்துருக்கேன், யோகா பயின்று இருக்கேன், எல்லா இதுவும் ஞான யோகம் எல்லாமே பயின்று இருக்கேன், மனவளக்கலை பயின்று இருக்கேன், அதுலயும் தியானம் பண்ணுவேன். ஆனா இது வந்து இந்த வந்து மாதாஜி சொன்ன மாதிரி நமக்கு வந்து பிராணாயாமம் கூட இந்த இப்ப நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த இதுல அடங்கி இருக்கு. இதுல இந்த மந்திரத்துல மந்திரத்துல அடங்கி இருக்கு. ஆக கலியுகத்துக்கு உகந்த இது வந்து நம்ம வந்து அவ்வளவு தியானம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இந்த நாம ஜெபம் தான் உகந்தது அப்படிங்கிறத எல்லா சுவாமிஜிகளும் எல்லா குருமார்களும் சொல்றாங்க. அதுல இந்த இஸ்கான் மூலமாக நமக்கு சொல்லப்பட்ட இந்த நாமம் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருமே சொல்லுங்க இத. கண்டிப்பா யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? இந்த சொல்லி முடிச்சது மாதாஜி. இது ஒண்ணு மட்டும் மாதாஜி சொல்லுங்க. இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம்ங்கிறது நானும் எல்லா மந்திரமும் நம்ம ஜெயிச்சு இருப்போம். காயத்ரி மந்திரம், நம சிவாய, ஓம் நம சிவாய, விஷ்ணுவை பற்றி, முருகா பற்றி எல்லாரும் நம்ம படிச்சிருப்போம், சொல்லி இருப்போம். ஆனா இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் ராமநாமம் எல்லாம் சொல்லி இருக்கோம். ஹரே கிருஷ்ண மந்திரம் நமக்கு பிராணாயாமம் செய்யறதுக்குரிய ஒரு உணர்வை பிராணாயாமம் கற்றிருக்கேன். அதற்குரிய ஒரு பயிற்சி மாதிரிதான் எனக்கு தெரியுது. இதனால நான் பல நன்மைகள் அடைஞ்சேன். நான் வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் இந்த வகுப்புக்கு வந்த பிறகு பொதுவா இந்த 78 வயசுல எனக்கு உடல் உபாதைகள், கீழே பல தடவை விழுந்துட்டேன். கால் சும்மா உட்கார்ந்தவே ஒடிஞ்சிடக்கூடிய காலு இப்ப கிருஷ்ணர் கூடவே என் கூட இருக்கிறாப்புல எனக்கு தெரியுது. இந்த 16 முறை இந்த நாம ஜெபம் செஞ்ச பிறகு நான் இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கீழே கூட வழுகி விழுந்துட்டேன். எப்பவும் கீழே விழுந்தா அம்மான்னு சொல்லுவேன், அம்மா அப்படிம்பேன். எனக்கு இப்படியெல்லாம் இருக்கேம்மா, என்னை ஏமா வச்சிருக்கேன் அப்படிம்பேன். ஆனா அன்னைக்கு விழுந்த உடனே கிருஷ்ணா அப்படின்னு கிருஷ்ணா தான் போட்டு, கிருஷ்ணா எப்படி என்னை தூக்கி மேல உட்கார வச்சாருன்னு தெரியல, எனக்கே தெரியல. அது போன்ற ஒரு இது எனக்கு இப்ப உடல் உபாதைகள் கூட, கால் எரிச்சல், கால் வலி அப்படி இப்படின்னு இருக்கும். அதெல்லாம் கூட இந்த நாம ஜெபம் சொல்ற 16 முறை நாம ஜெபம் சொல்றதுனால மாதாஜி மூலமாக பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், கிருஷ்ணாவை பற்றி படிக்கிறோம், நெக்ஸ்ட் ஆஃப் டிவோஷன், நெக்ஸ்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். நான் இந்த மாதிரி 18 days கோர்ஸ் 3 தடவை மாதாஜி கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் L2 L3 லெவல்ல இப்ப இருக்கேன் நான். ஆக இந்த வயசுல பகவான் என்ன வச்சிருக்காரோ நான் முடிஞ்ச அளவு படிப்பேன். ஏன்னா இது படிச்சு இப்ப நான் பெற்ற இன்பமே பெருசு எனக்கு. இப்ப காலு கை அந்த உபாதைகள்லாம் எனக்கு தெரியறதே இல்லை. நாமம் தான் எந்நேரமும் என்னுடைய மனசுல ஓடுது. அந்த நாமம் ஜெபிச்சுக்கிட்டே குலசேகர ஆழ்வார் சொல்றாப்புல, இந்த எதுவும் வந்து சளி கிளிக்கா இதெல்லாம் வர்றதுக்கு முந்தி நாம ஜெபத்தோட பகவானுடைய ஒரு உலகை போய் அடையணுங்கிறதா என்னுடைய விருப்பமாக இருக்கு. ஆக இந்த நாம ஜெபம் வந்து நமக்கு பல வகையில நம்ம மனதை அமைதிப்படுத்துது, வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துது. முன்னாடியெல்லாம் 7 மணிக்கு அப்படிதான் எழுந்திருப்பேன். இப்பெல்லாம் 4:30 எழுந்திரிச்சுட்டு எப்படி நம்ம மார்கழி மாசம்தான் ஆண்டாளுடைய பாசனம் வச்சுட்டு மார்கழி நீராடி கோயிலுக்கு போவோம் 4:30. இப்போ டெய்லி வந்து 4:30 எழுந்திரிச்சு மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிச்சிடுறோம். அப்புறம் இந்த இஸ்கான்ல நடைபெறக்கூடிய, பெங்களூர் இஸ்கான் நடைபெறக்கூடிய ஆரத்தி, பிரபுபாதா இந்த ஆரத்திகள் எல்லாம் கலந்துக்கிறோம், பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம். அதனால எங்களையே மறந்து இருக்கோம் நாங்க. எங்களுக்கு எந்த உபாதையும் இல்லை, மனசுல எந்த சஞ்சலமும் இல்லை, மனக்குழப்பமே வரல. அந்த ஒரு பற்றுகள் கூட ரொம்ப ஒரு பற்றுதலோடு அப்படி எப்படி குழம்பா பிள்ளைக அப்படிங்கிறது கூட கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வருது. பகவானை நோக்கிதான் போறேன் இப்ப என்னுடைய வயசுல. ஆக இந்த மந்திரத்தை வந்து சொன்னா நமக்கு வாழ்க்கையில வந்து எல்லா பௌதிக வசதிகளையும் வரும். நிச்சயமாக ஆன்மீகத்திலையும் முன்னேற்றம் அடையலாம். அதனால எல்லாரும் வந்து நீங்க 18 days மாதாஜியுடைய வகுப்பு, மற்ற மாதாஜிகளும் பிரபுஜிமார்களும் நடத்துறாங்க.
இந்த 18 நாட்கள் வகுப்புல விடாமல் வந்து நம்ம இந்த பகவத்கீதைய படிச்சு இப்பதான் நான் வந்து ஆழமா அந்த 1.5 வருஷமா படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு இப்ப வந்து ஸ்லோகம் வேணா நான் வந்து கொஞ்சம் ஃப்ளூயண்டா நம்ம மாதாஜி சொல்லி கொடுக்கறதுனால வாசிக்க முடியுது. இன்னும் டீப்பா நான் போகணும். அது எவ்வளவு காலம் ஆகுமோ தெரியல. ஒரு 4 ஸ்லோகம் வேணும்னா பார்க்காம என்னால சொல்ல முடியுது. உங்கள பலர் வந்து இன்னும் மேன்மையா படிச்சிருப்பீங்க. ஆகையினால இன்னும் டீப்பா படிக்க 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 நமக்கு அவ்வளவு ஒரு அறிவு ஞானம் வருது. இந்த அறிவு தான் நமக்கு மெய்ஞானம்ங்கிறது. பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாமே படிச்சு அதை வந்து வாழ்க்கை ஏதோ பௌதிக வாழ்க்கை நடத்துறதுக்கு தான் அது பயன்படும். இந்த ஆன்மீகத்துல நம்ம இப்ப சேர்க்கக்கூடிய இந்த சொத்து தான் அசட்டு. இந்த அசட்டு வந்து நமக்கு பல இது அடுத்த பிறவிக்கு தொடரும். பிறவின்னு ஒண்ணு இருந்தா, இல்லைன்னா பகவான் கிட்ட போய் அடையக்கூடிய திருநாட்டை அடையக்கூடிய பாக்கியம் கிடைச்சா அதுவும் கிடைக்கும். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் அச்சுதாமரர் ஏரே ஆயர்த்தம் கொழுந்தே எந்தன் இசுவை பெரினும் வேண்டேன் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்திரன் லோகத்தை அடையக்கூடிய பாக்கியம் கூட எனக்கு வேண்டாம். அந்த முக்தி கூட எனக்கு இந்த உலகத்துல இருந்து உனக்கு பக்தி தொண்டு செய்யணும், செஞ்சு உனக்கு உன்னுடைய திருநாட்டை வந்து அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆழ்வார்கள் படி என்னால முடிஞ்ச அளவு வந்து பக்தி தொண்டு செய்யணும். நீங்களும் எல்லாரும் பகவத்கீதையை படிச்சு நம்ம மக்களுக்கும் எடுத்து சொல்லி, நம்ம குழந்தைகள் உற்றார் உறவினர்கள் சொல்லி இதுல கலந்து இதனால பயனடையணும்ட்டு உங்கள் எல்லாரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்த பெங்களூர் இஸ்கான் நாமதாச பிரபு அவர்களுக்கு நம்மளுடைய வந்தனங்களையும் நம்மளுடைய வந்தனங்களை தெரிவித்து இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாதாஜி அவர்களுக்கு நம்ம நன்றிகள், அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நன்றிகள். ஆக்சுவலி டீடைல்டு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொன்னீங்க. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. எல்லாருமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதனால நன்மையான பாதை எதுன்னு நினைச்சிட்டு நம்ம வாழ்க்கைக்கு வந்து நற்பாதை எதுவோ அது பகவானுடைய அருளால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும் என்பதை மனசுல நம்ம ஆழமாக பதிந்து அந்த வழியில நாம செல்வதற்கு நாம தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஓகே. ஸோ டவுட் ஐ திங்க் மோட்டோஜி ஐ திங்க் அவரு கிளம்பிட்டாரு, அவர் இல்லையா? ஓகே. சாவித்ரி மாதாஜி, எஸ் கேளுங்க. மாதாஜி, நீங்க இது மெசேஜ்ல கான்டாக்ட் பண்ணி போன் பண்ண சொல்லி போட்டிருந்தீங்க. புரியல எனக்கு. அதாங்க மாதாஜி, மெசேஜ் அனுப்புனதுல. ஓகே. என்னத்துக்காக கான்டாக்ட் பண்ண சொல்லியிருந்தேன் நானு? இதுங்க மாதாஜி, அதான் படிக்கிற இந்த பகவத்கீதை பத்தி சொல்றதுக்கு எனக்கு இன்னைக்குதான் இருந்துச்சுங்க மாதாஜி. நேத்து மெசேஜ் போட்டிருந்தாங்க. ஓகே, நாளைக்கு வேணா சொல்லுங்க. ஓகே, நாளைக்கு வேண்டாம், 5th சாப்டர் படிக்கும் போது சொல்லுங்க. அது கொஞ்சம் சின்ன சாப்டர். இதுவே சின்ன சாப்டர் தான், ஆனா நிறைய ஸ்லோகங்கள் கவர் பண்ணிருந்தேன், அதனால லேட் ஆயிடுது. ஓகே. சோ நீங்க ஃப்ரைடே சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, ஃப்ரைடே அன்னைக்கு லெவல் 2 கிளாஸ் இருக்குங்க மாதாஜி. ஃப்ரைடே அன்னைக்கு லெவல் 2 கிளாஸஸ். நீங்க இந்த மாதிரி 7:45 அப்படி வாங்க, நோ இஷ்யூஸ். கிளாஸ் முடிச்சிட்டு. ஓகே. ஓகே மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.